ஹரி ராமா ராம ராமா ஹரி ஹரி ஹரே கிருஷ்ணா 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 ஹரி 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 ராம ஹரி ராம ஹரி ராமா ராம ராம ஹரி மாம பிரணத்தி ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு யாரு? தனலட்சுமி மாதாஜியும் இந்த மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வந்து எழுத்தறி வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து இப்போ 5வது கிளாஸோ என்னதான். இன்னைக்குதான் வந்து நம்ம வந்து இதை ஆரம்பிக்க போறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? பிரேயர்ஸ் தான் பார்த்தோம். இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் அதோட ஸ்லோகம். நேற்று ஜஸ்ட் தொட்டுட்டு கிளாஸ் முடிட்டோம். இன்னைக்கு வந்து அதுக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். அதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் சார்பாக இந்த இதை நடத்துறாங்க. அங்கிருந்து தான் நம்ம படிக்கிறோம். ஸோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு நன்றி. இதெல்லாம் யாரெல்லாம் இதற்கு உழைச்சிருக்காங்களோ, இதெல்லாம் வந்து ஒரு கரிக்குலம் மாதிரி கொண்டு வந்து நமக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை கொண்டு வந்திருக்கிறது. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நன்றி தெரிவித்து நம்ம வந்து நம்ம இந்த வகுப்பை ஆரம்பிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பிரணத்தி ஆரம்பிக்கலாம். பிரணத்தி யாரு? காந்திமதி மாதாஜியா இந்த மாதாஜியா? யாரு? 2 பேருமே படிக்கலாமே. யாரு ஜபம் பண்ணாலும் தனலட்சுமி மாதாஜி, காந்திமதி மாதாஜி. அதான் தனலட்சுமி மாதாஜியும் காந்திமதியும். நேற்றுக்கு தனலட்சுமி மாதாஜி எது படிச்சீங்களோ இப்போ காந்திமதி மாதாஜி அதை படிக்கணும். எல்லாருக்கும் அந்த நாக்குல பழக்கம் வரும் இல்லையா? பிரணத்தி படிக்க. இருக்கேள மாதாஜி, பேசுங்க மாதாஜி. பார்ட் படிக்கிறேன். காந்திமதி மாதாஜி ஃபர்ஸ்ட் பார்ட் படிக்கிட்டோங்க. ஓகே ஓகே. சரிங்க மாதாஜி. தெரியுதா? பண்ணமா? தெரியுதுங்க மாதாஜி. படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சப்சூர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்கியம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஸ்வாம்ஸ்ச ஸ்ரீ ரூபம் சாக்கரஜாதம் சககண ரகுநாதன் விதம் தம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்சச்ச ஹே கிருஷ்ணா கர்ணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்சாகல்பதர்பஸ்ய च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. தனலட்சுமி மாதாஜி படி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமோ வதான்யாய கிருஷ்ணா பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரவத்விஷே நமः. குரவே கௌரவச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. நமः பங்கஜநாபாய நமः பங்கஜமாலினே நமः பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜங்கிரஹே நமः. ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி निर्वेश शून्यवादी पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நம்ம வந்து பிரார்த்தனை நேற்று எதான்னு பார்த்தோம் இல்லையா? பூர்ணமிதம் வந்து நம்ம டெய்லியே படிக்கணும். ஓகே, பிரார்த்தனைகள் எப்படி நம்ம வந்து இது பண்ணணும். நம்ம இது
பிரணதி எப்படி படிக்கிறோம் இல்லையா, கிளாஸ் ஆரம்பிக்கும் போது பிரணதி படிக்கிறோம். இப்ப ஈஷோபனிஷத் ஆரம்பிக்கும் போது என்னது, ஓம் பூர்ணமிதம் எப்ப கண்டிப்பா நம்ம படிச்சே ஆகணும். ஏன்னா அதுதான் பிரார்த்தனை ஃபார் ஈஷோபனிஷத். அதுவும் நம்ம படிக்கிறோம். ஸோ இது வந்து எல்லாரும் படிக்கணும் அவசியம் இல்லை, ஏன்னா லேட் ஆகிட்டே போகும். ஃபர்ஸ்ட் இது வரோமே, ஏன்னா ஃபர்ஸ்ட் வேர்ஸ், ஃபர்ஸ்ட் போய் அது என்னது ஸ்லோகம், அது வரும்போது எல்லாருமா படிக்கணும். அப்போ இது வந்து நான் பிரார்த்தனை சொல்லிடுறேன். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. இதோட அர்த்தம் என்ன பார்த்தோம் நம்ம, முழுமுதற் கடவுள் பக்குவமானவர், பூரணமானவர், அவர் பரிபூர்ணமானவர் என்பதால் இந்த ஜட உலகம் உட்பட அவரிடமிருந்து வெளிப்படுபவை அனைத்தும் பக்குவமான முறையில் பூர்ணமாகவும் உண்டு. அவர் பக்குவமானவர், நம்மளும் பக்குவமானவர். நம்ம எல்லாம் படைத்தது எல்லாமே அவர் பூர்ணமானவர், அப்போ படைக்கப்பட்ட பொருளும் எல்லாமே பூர்ணமானது. பரிபூர்ணத்திடமிருந்து என்னவெல்லாம் உருவாகின்றதோ அதுவும் தன்னில் பூர்ணமானது. அவர் பரிபூர்ணமானவர் என்பதால் அவரிடமிருந்து பல்வேறு பூர்ண அங்கங்கள் வெளிவந்தாலும் அவர் பூர்ணமாகவே எஞ்சி நிற்கிறார். இதுதான் நம்ம நேற்று பார்த்தோம். அண்ட் இப்போ வந்து நம்ம இதுக்கு போறோம். இப்போ ஸ்கிரீன் நான் வந்து இது சேஞ்ச் பண்ணி, உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு தெரியலையா, மந்திரம் 1 என்று அது தெரியறதா உங்களுக்கு? தெரியுது மாதாஜி. இல்ல நான் சேஞ்ச் பண்ண சிலப்போ வந்து உங்களுக்கு தெரியாது, பழைய பேஜ்லயே இருக்கும், அதனால கேட்டேன். ஓகே ஃபைன். அப்ப இது ஒரு வாட்டி சொல்றேன், இன்னும் நீங்கள் 4 பேர் 5 பேர் யாருக்கெல்லாம் முடியுமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கலாம். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். யாரெல்லாம் படிக்கிறீர்கள்? ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மாம் கிருதः கஸ்ய ஸ்வித்தனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனா இனிமேல இருந்து ஹேண்ட் ரைஸ் பண்ண பழகுங்கன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ், இப்போ தனலட்சுமி டைப் படிங்க. ஒரு ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன யக்தேன புஞ்சிதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். குஞ்சிதா ஜி எங்க தமிழ் பெருசு பெரிய ஜி போட்டிருக்கல, இல்ல சின்னதா இருந்தா இப்படி போட்டிருப்பான். சோ எல்லாமே கரெக்ஷன் பண்ணி நம்ம படிச்சோம். நன்னாதான் படிச்சேன். ஒளி புஞ்சிதா அப்படி வரும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே இப்படி பாக்கி உள்ளதான் மியூட்லயே சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இது எவ்வளவு 10 வாட்டி 10 பேர் படிச்சா நம்ம 10 வாட்டி அதை சொல்லும் போது என்னது நாக்குல பழகிடும். எஸ், நெக்ஸ்ட் யாரு? அருள்மொழி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன யக்யேன புஞ்சித மக்ருத கஸ்ய ஸ்வித்தனம். ஹரே கிருஷ்ணா. ஒரு மிஸ்டேக் இல்ல மாதாஜி, நன்னா படிச்சது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கவிதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படி. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். எல்லாரும் மாஸ்டர் ஆயிடுச்சு. காந்திமதி மாதாஜி. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மா கிருத கஸ்ய விஸ்தனம். விஸ்தனம். அப்புறம் கஸ்ய சொல்லணும். கஸ்ய பாஷ்யம். ஓகே. பழகணும். இன்னும் 2 நாள்ல சரியாயிடும். ஓகே. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பானுபிரியா மாதாஜி கோவஸ்டே பண்ணல. மாதாஜி நினைவுபடுத்துங்கன்னா சிலப்போ மறந்து போயிடும். ஓகே மாதாஜி. இப்போ பண்ணிட்டேன். இப்பதான் நினைவு வந்தது உங்களை பண்ணலையே அப்படின்னு. ஓகே. மதனா மாதாஜி ஹரே கிருஷ்ணா படிங்க. உங்க பேரு மதனா படி சொல்லணுமா இல்ல மதனான்னு படி சொல்லணுமா மாதாஜி? மதனா. மதனா, அதனாலதான் கேட்டேன். மதனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன இத்தேன புஞ்சிதா
தியக்தேன தியாகம் சொல்றோம். எப்படி தியாகம் சொல்லும் போது எப்படி சொல்றோம்? தியக் तेन इक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्वितम् स्वित्तनम् हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। सुजाता माताजी पढ़ेंगे। ईशावास्यं हितं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जीता मां पृथक् कस्य स्वित्तनम्। हरे कृष्ण। हरे कृष्णा। रुक्मिणी माताजी पढ़ेंगे। हरे कृष्णा नन्ना पढ़िக்கிறேன்। हरे कृष्ण माताजी। पढ़िंगे। ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्विद्धनम्। हरि बोल। वेरी नाइस। जय श्री जय माताजी। और निमिषம் लक्ष्मी माताजी ஒரே ஒரு நிமிஷம்। जय श्री जय माताजी पढ़ेंगे और लक्ष्मी माताजी पढ़ेंगे। हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। हरे कृष्ण। प्रणाम। ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्वित्तनम्। हरि बोल। वेरी नाइस। யாருக்கெல்லாம் படிக்கணுமோ எல்லாம் படிங்கோ। ஜெயஸ்ரீ மாதாஜி படிச்சா லக்ஷ்மி மாதாஜி படிங்கோ। हरे कृष्ण। ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्वित्तनम्। தயக்தேன தியக்தேனன்னு வரணும்। படிக்க படிக்க ஒரு டெய்லியே படிக்கலாம் நம்ம। ருக்மிணி மாதாஜி ஹேண்ட் ஓவர் பண்ணிருப்போம்। பாமினி மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்கேன், படிக்கணுமா? படிக்கலாம் மாதாஜி। படிங்க படிங்க। हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन புஞ்சீதா நெட் போயிடுதா? माताजी। நெட் படிச்சுட்டா? हरे कृष्ण माताजी। கேட்கவே இல்லை। புஞ்சீதா माताजी டிராவல்ல இருக்க மாதாஜி। ஓ சரி சரி டிராவல்ல இருக்க மாதாஜி। சரி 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 ஓகே ஓகே வெரி குட். இந்திராணி மாதாஜி படிக்கணுமா? படிங்க। हरे कृष्ण माताजी। படிக்கிற மாதாஜி। படிங்க படிங்க। ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्वित्तनम्। हरे कृष्ण माताजी। வெரி குட் வெரி குட். இப்ப நீங்க எல்லாம் படிக்குமா நான் என்ன பண்ணியிருந்தேன்னா எல்லாரோட பேரு பார்த்திருந்தேன். யாரெல்லாம் வந்து டேம் L3 போட்டிருக்கேன் அப்படின்னு, யாரெல்லாம் டேம் L3 போட்டிருக்கோம் அவெல்லாம் மங்களாரத்துக்கு வராங்கன்னு அர்த்தம். எவ்வளவு பேர் வரவே இல்லை. ஏன் அப்படி? அம்பிகா மாதாஜியும் வரது இல்ல, அருள்மொழி மாதாஜி ஐ திங்க் டைமிங் டிஃபரன்ஸ் மாதாஜி, அதனால உங்களுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்ல நான் வந்து இல்ல மாதாஜி, நான் டெய்லி வரனே, நான் 3 மணிக்கு வர மாதாஜி. அப்ப அது இப்ப இதுல காணோம். ஓகே ஓகே. மதனா நான் டேம்ல போடல மாதாஜி, ஆனா டெய்லி வரேன் மாதாஜி. வரீங்களா? எல்லாரும் வரீங்களா? அப்போ ஆமா மாதாஜி, நாங்களும் வரோம். வெரி குட் வெரி குட். யார் வரது மாதாஜி வராங்க பாத்து? நானும் வந்து மாதாஜி 3 நாள் தடவை வந்து நானும் மாதாஜி 3 நாள் டைம் மாதாஜி. டெய்லி வரணும். எல்லாரும் வாங்கன்னா டெய்லி வந்தா நமக்கு தான் நடுவுல பிரேக் பண்ணிட்டேன் மாதாஜி. பாமணி மாதாஜி திரும்பி ஆரம்பிக்கலாம். திரும்பி L3 கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு. ஆமா ஆமா தெரியும். திரும்பி அதான் L3 வந்துட்டீங்களே, திரும்பி ஆரம்பிச்சிருவோம். கம்ஃபர்டபுளா இருந்தா ஏஜெட் பீப்புள் எல்லாம் நான் வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். மருந்து சாப்பிட்டு படுத்துக்கிற வாழ்க்கைலாம் அதெல்லாம் கிடையாது. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல இருங்க. இப்ப நம்ம நேத்து இது வந்து பார்த்தோம், வேர்ட் டு வேர்டும் பார்த்துட்டோம். கோஹோஸ்ட் ஒண்ணு பாத்துங்கன்னா எல்லாரையும் மியூட் பண்ணி வச்சிருங்க. யாராவது பை மிஸ்டேக் பட்டிருக்கோம் இதை ஆன் பண்ணிட்டாங்களா? ஓகே. இப்ப நம்ம இது என்ன பார்த்தோம்? மீனிங் பிரபஞ்சத்தில் உள்ள அசைவன அசையாதன, மூவிங் நான் மூவிங்னு இருக்கும். இப்ப பிரபஞ்சத்துல என்னது? மூவிங்னா என்னது? எல்லாம் உயிர்வாழிகள். உயிர்வாழிகள் அந்த எறும்புல இருந்து ஆணை வரைக்கும் எல்லாம் மூவிங். அப்புறம் மூவ் பண்ணாத இதெல்லாம் எது? உயிர்வாழிதான். இது ட்ரீ, இப்ப ஒரு மரங்கள் அதுவும் வந்து உயிர்வாழிதான், ஆனா அது வந்து அசையாதவை. அப்போ அசையாதவை அசைவன அப்படி எல்லாத்தையுமே வந்து அனைத்து முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அவர் படைத்திருக்கார். அப்புறம் என்னது? அவருடைய கட்டுப்பாட்டுல எல்லாம் இருக்கு. அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தனக்கு அவசியமானவற்றை மட்டும் தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கினை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்றவை யாருக்கு சொந்தமானவை என்பதை நன்கு அறிந்து அவற்றை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. ஆனா நம்ம மனிதர்கள் என்ன பண்றோம்? ஏதோ ஒரு இது கிடைச்சாலும் என்னது? சீப்ல கிடைக்கிறது, ஐயோ விலைவாசி ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஹோர்டு பண்ண பாக்குறோம். ஹோர்டுனா என்னது? சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும். அப்போ மற்றவர்களுடைய பங்கு அவங்களுக்கு கிடைக்காம போயிடும்.
அப்ப என்ன பண்ணுவாங்க, பிரைஸ் ரைஸ் பண்ணிடுவாங்க. எப்ப சப்ளை, இதெல்லாம் எக்கனாமிக்ஸ் படிக்கிறவங்களுக்கு தெரியும். எப்ப வந்து சப்ளை நிறைய இருக்கு, டிமாண்டே இல்லைன்னா சீப் ஆயிட்டே இருக்கும். விலையெல்லாம் ரொம்ப கம்மி, நிறைய சாமான் இருக்கு, யாரும் வாங்குறது இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இன்னும் விலையை குறைக்கிறேன், வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லிட்டு இல்லாட்டி அழுகி போயிடும். இது எந்த பொருளா இருந்தாலும், கோல்டெல்லாம் கிடையாது, கோல்டெல்லாம் அழுகி போகாது, பாக்கி சாப்பிட்ற பொருள்லாம் அந்த மாதிரி ஆகும். அப்ப ஆனா என்ன ஆயிடுறது, இப்போ உள்டா நம்ம டிமாண்ட் நிறைய பண்றோம். இப்போ டிமாண்ட் நிறைய பண்ணும்போது சப்ளை அவகிட்ட கம்மியா இருக்கு, அப்ப விலை ஜாஸ்தி பண்றாங்க. விலை ஜாஸ்தி பண்ண என்னது, யாரால வாங்க முடியும்? அப்ப அந்த மாதிரி அதை ஈக்குவல் பண்றது, ரொம்ப டிமாண்ட் எப்போ வரும், விலை கம்மியா இருந்தாதான். அப்ப அந்த விலையை ஜாஸ்தி பண்ணிடுவாங்க. அப்ப அந்த டிமாண்ட் வந்து நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியாதுப்பா, வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துடுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, நிறைய பேர் வந்து விலை இன்னும் ஏறிடும் நிறைய வாங்கி வச்சுப்போம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. நமக்கு எவ்வளவு உண்டோ, நேற்றுக்கு இந்திராணி மாதாஜி தான் சொன்னான்னு நினைக்கிறேன் அந்த எக்ஸாம்பிள், ஒன்லி மனிதர்களை தவிர பாக்கி எல்லாம் விலங்குகளை வேணுது, அதுக்கு எவ்வளவு வேணுமோ அது மாத்திரம் சாப்பிடும், அது எடுத்துன்னு போகுது குஞ்சுக்கு கொடுக்கணும்னோ அதெல்லாம் பண்ணுவோம். ஒன்லி மனிதர்கள் தான் ரொம்ப கிரீட், ரொம்ப ஜாஸ்தி. அப்படி கிரீட்னா என்னது, ரொம்ப பொறாமை, பொறாமை தான் கரெக்ட் வேர்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்ப வந்து பொருளுரையில இருந்து ஆரம்பிக்கலாமா? யார் படிக்கிறார்? பேராசை. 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 கிரீட் இஸ் பேராசை. அதுக்கு நான் பேர் என்ன சொன்னேன்? பொறாமை. பொறாமைக்கு என்ன சொல்லுவேன்? ஜெலசி. இன்னொருத்தன் கிடைக்கிறதே எனக்கு கிடைக்கல, எனக்கு ஏன் கிடைக்கல, அந்த மாதிரி இருக்கும் ஜெலஸ். கரெக்ட், இதுதான் கரெக்ட். யார் படிக்கிறாள்? தனலட்சுமி. வேத ஞானம் குற்றமற்றதாகும், ஏனெனில் இது பகவானிடமிருந்து தொடங்கி ஆன்மீக குருமார்களின் பக்குவமான சீட பரம்பரையின் வாயிலாக கீழ்நோக்கி வருகிறது. வேத ஞானத்தின் முதல் வார்த்தை பேசியவர் அவரே என்பதால் இந்த ஞானத்தின் தோற்றுவாய் தெய்வீகமானதாகும். பகவானால் பேசப்பட்ட வார்த்தைகள் அபௌருஷேய என்று அறியப்படுகின்றன. அவை எந்த ஒரு பௌதீக மனிதனாலும் வழங்கப்பட்டவை அல்ல என்பதை இச்சொல் சுட்டி காட்டுகிறது. பௌதீக உலகில் வாழும் ஜீவன் 4 குறைபாடுகளை கொண்டுள்ளான். அவன் நிச்சயம் தவறிழைக்க கூடியவன், அவன் மாயைக்கு உட்பட்டவன், மற்றவர்களை ஏமாற்றும் தன்மை அவனிடம் உண்டு, மற்றும் அவனுடைய புலன்கள் பக்குவமற்றவை. இந்த 4 குறைபாடுகளுடன் இருக்கக்கூடிய எவராலும் பக்குவமான அறிவை வழங்க இயலாது. வேதங்கள் அத்தகு பக்குவமற்ற நபரால் உருவாக்கப்படவில்லை. வேத ஞானம் ஆதியில் பகவானால் பிரம்மாவின் படைக்கப்பட்ட முதல் உயிர்வாழியின் இதயத்தினுள் புகட்டப்பட்டது. பிரம்மா இந்த ஞானத்தை தமது மகன்களுக்கும் சீடர்களுக்கும் வழங்கினார். அவர்களின் மூலமாக இது காலம் காலமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்மளோட இதெல்லாம் என்னது, ஸ்ருதி வாக்கியம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? முனிவர்கள்லாம் அந்த ராஜ ரிஷி எல்லாம் சொல்லுவாங்க, நல்ல ரொம்ப கிரேட் செயின்ஸ் எல்லாம். அவங்களுக்கு எல்லாம் எப்படின்னா, பகவானாயிட்டு சொல்றதெல்லாம் அவங்க வந்து எழுத்து, அந்த ஏட்டுல எழுதினது அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க அப்படியே அந்த இதுல இருப்பாங்க, டிரான்ஸ் அப்படின்னா என்னது, இதுல என்னது, அவங்க ரொம்ப மெடிடேஷன் அப்படி இருக்கும்போது பகவான் சொல்றதெல்லாம் அவங்க செவியூர அது கேட்டு, தட் இஸ் ஹவு தே லேர்ன்ட். அது மாதிரி நமக்கு வந்து ஸ்ருதி வாக்கியங்கள் இதெல்லாம் தான் வந்து வேதம்ங்கிறது எல்லாம் ஸ்ருதி வாக்கியம் தான். அதுக்கப்புறம் உள்ளதுதான் ஸ்மிருதிங்கிறது எழுத்து மூலமா அவங்க அந்த ஒலச்சுவடியில எழுதுவாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ இந்த புக் எல்லாம் பிரிண்ட் பண்ணி இப்போ காப்பீஸ் எல்லாம் வந்தாயிடுச்சு. இப்போ இன்னும் மாடர்ன் டெக்னாலஜில வந்தாச்சு. பட் ஒரிஜினல் நம்மளோட வேதங்கள்லாம் எப்படி இருந்தது, ஸ்ருதி வாக்கியமா இருந்ததுதான் எல்லாமே. அப்போ அந்த மாதிரி ஒரு சீடர் பரம்பரையில அந்த மாதிரி வந்து அதனால கீழ் நோக்கி வருகிறதுனா என்ன அர்த்தம்னா, அது ஒரு ஆச்சாரியர் எழுதியிருப்பார், அவருடைய சீடர்களுக்கு கொடுப்பான். அந்த சீடர்கள் திரும்பி வந்து ஒரு பேரை பதவி வந்து அவங்களுடைய சீடர்கள் உருவாக்கி அவங்களுக்கு அந்த மாதிரி தொடர்ந்து வருகிறது அப்படின்னு. சோ பகவானிடம் இருந்துதான் தொடங்குகிறது. இது எல்லாமே வந்து பகவான் சொல்லிதான் இதெல்லாம் நம்ம வந்து படிக்கிறது எல்லாமே. சோ வேத ஞானத்தின் முதல் வார்த்தை பேசியவர் யாரு? கடவுள் தான். முதல் பேசினது அவர் தான். அவர் சொல்ல. அப்ப அதனால அது வந்து பௌருஷயம்னா என்னது, மனிதர்களால் உருவாக்கினது பௌருஷயம். மனிதர்கள் புருஷா எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி யூ கேன் கோரிலேட் புருஷன். அப்ப அது பௌருஷய. அப்பௌருஷயம்னா என்னது, மனிதன் அல்லாதவர் இதை சொல்லியிருக்காரு. யாரு? கடவுள். அதனால அந்த போடுறதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து படிக்கும் போது அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா படிக்கணும். அந்த ஒரு போடுறதுல என்ன ஆயிடுதுன்னா உல்டா மீனிங், ஆப்போசிட் மீனிங் ஆயிடும். அப்ப எங்க போடணும் எங்க போடக்கூடாதுலாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சிலப்போ என்னன்னா, தமிழ்ல இல்ல, இங்கிலீஷ்லயே வந்து மேல அப்பாஸ்ட்ரபி போட்டுப்பார், கமா மாதிரி இருக்கும் மேல. அந்த அப்பாஸ்ட்ரபிலையும் நம்ம வந்து சும்மா அப்படி படிச்சிருந்தோம்னா தப்பா அர்த்தம் ஆகும். அது போட்டுதான் படிக்கணும். சோ அந்த கொஞ்சம் நம்ம வந்து இந்த நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா நமக்கு அதோட மீனிங் நல்லா புரிய வரும். சோ இது வார்த்தைகள் எல்லாம் என்னது, அப்பௌருஷை. அப்பௌருஷைனா என்னது, கடவுளால் சொல்லப்பட்டது.
என்று அறியப்படுகின்றது. அப்ப என்னது பௌதிக உலகில் வாழும் ஜீவன் 4. அப்ப அதுல என்ன சொல்லியிருக்கு, மெயினா இப்ப என்ன ஆரம்பிக்கிறாங்கன்னா 4 குறைபாடு. இதுக்கு முன்னாடி இருந்ததுன்னு நினைக்கிறேன், ரிப்பீட்டடா கேட்கிற மாதிரி தோணுது. ஒரு மனிதன் இருக்கான்னா அவனுக்கு வந்து இன்பில்ட் இந்த ஒரு கேரக்டர்ஸ் இருக்கும். என்னது இருக்கு, அவன் நிச்சயம் தவறிழைப்பான். நான் ஏதோ ஒரு காரியம் பண்ணேன், பெர்ஃபெக்டா வந்தது வரவே வராது. அவன் ஏதோ தவறிழைப்பான், திரும்பி அதை திருத்துவான், திரும்பி தவறிழைப்பான். சோ அவன் தவறிழைக்கக்கூடிய ஒரு பக்குவம் அவன்கிட்ட எப்பவுமே இருக்கும். இரண்டாவது என்னது, அவன் மாயைக்கு உட்பட்டவன். சரியான எது பாதை தெரியாம இருக்கான். ஏதோ கிளிட்டரிங் சொல்லுவாங்களே, ஆல் தட் கிளிட்டர்ஸ் இஸ் நாட் கோல்டு. எது வந்து எது பிரகாசமா இருக்கோ, எது ஜொலிக்கிறதோ, அது நல்ல இதா இருக்குமோ, நல்ல பொருளா இருக்குமோ, அப்படி ஒரு அட்ராக்ஷன். கண்ணால ஒரு அட்ராக்ஷன், காதால ஏதோ நல்ல இனிமையான இது இருந்ததுனாக்கா அட்ராக்ஷன். அப்படி எல்லாமே எல்லா அங்க அவங்களை வச்சு we get attracted through our senses. நம்மளோட என்னெல்லாம் சென்ஸ் இருக்கு, நுகர்ற சென்ஸ், சாப்பிடுற சென்ஸ், காதால கேட்கிற சென்ஸ், பார்க்கிற சென்ஸ், எல்லா சென்ஸ் என்னது, இட் கெட்ஸ் அட்ராக்டட். ஆனா அதுதான் சரியா இருக்கான்னு எப்படி தெரியும், அது மூளையை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். பட் அதர்வைஸ் he gets attracted. ஃபர்ஸ்ட் அவன் வந்து நழுவி போறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. பிகாஸ் அவனோட அங்க அவயங்கள்லாம் அது வந்து மாயையில எதுவுமே எனிதிங் அதர் தேன் காட், பகவானை தவிர நம்ம வேற எதுலயாவது கவரப்படுறோம்னா மாயையில சிக்கிக்கிறோம்னு அர்த்தம். இந்த மாதிரி கிளாஸ் அட்டென்ட் பண்றது, பஜன் அட்டென்ட் பண்றது, வேற ஏதாவது கிருஷ்ண சம்பந்தமா நம்ம ஏதோ படிக்கணும், இல்ல புக் ரீடிங் இருக்கு. நம்ம இஸ்கான் மங்களூர்ல தான் நிறைய கிளாஸ்னா என்ன அர்த்தம்னா எல்லாம் டிவோட்டிஸ் கூடி ஏதோ ஒரு கிளாஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுவோம், என்னதுனாக்கா பகவானுடைய சம்பந்தத்துல நம்ம அந்த நினைப்புல நம்ம அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கோம். அது என்னது, அது நம்மள வந்து மாயையில சிக்காம, ஏன்னா மாயை இஸ் ஜஸ்ட் வெயிட்டிங். சரி நீ பகவானோட பண்றியா, நான் ஒன்னும் பண்ண மாட்டேன். when there is a பகவானோட இதெல்லாம் கேட்கிறோம், பாடுறோம், பேசுறோம்னா அந்த இடத்துல மாயை ஒண்ணுமே பண்ணாது. த மோமெண்ட் நம்ம அதை ஸ்டாப் பண்ணிட்டோம், அது ஒரு செகண்ட் வாஞ்சா கல்பத்திலே இங்க சொல்லி நம்ம திரும்பறதுக்குள்ள மாயை வெயிட் பண்ணும் நம்மள அங்க அட்ராக்ட் பண்றதுக்கு. ஸோ வி ஷுட் பி ஆல்வேஸ் கேர்ஃபுல். ஏன்னா நமக்கு அவ்வளவு எல்லாம் பக்குவம் கிடையாது. நம்ம ஆஃப்டர் ஆல் இந்த ஜட உலகத்துல இருக்கும், எல்லா கலப்படம் உள்ள அந்த இதுலதான் இருக்கும். இப்போ மாயைக்கு ஈஸியா நம்ம வந்து அகப்பட்டு விடுவோம். சோ அவன் மாயைக்கு உட்பட்டவன். மற்றவர்களை ஏமாற்றும் தன்மை அவனிடம் உண்டு. சும்மா ஒண்ணும் இல்லைன்னா வயிற்றுல பெரிய ஒரு இது பெரிய குற்றம் எல்லாம் பண்ண மாட்டான், பெரிய ஒரு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான். ஒரு சின்ன பொய் சொல்லி எப்படி சமாளிச்சுன்னு போகலாம். ஆபீஸ்க்கு லேட்டா போனா என்ன சொல்லுவோம், பஸ் கிடைக்கல போயிட்டே இருந்தேன், அன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக்கு ஏதோன்னு சொல்லுவோம். வீட்டுல தூங்கி லேட்டா இருந்தேன், அதனால வீட்டுல இருந்து இறங்கும் போது லேட்டுன்னு யாருமே உண்மையை ஒப்புத்துக்கவே மாட்டா. ஏன்னா அடுத்தது என்ன சொல்வா, ஏன் ஆபீஸ் இருக்குன்னு தெரியாது, கொஞ்சம் சீக்கிரம் வர முடியாதுன்னு கேட்பா. இதே பஸ் கிடைக்கல, ட்ரெயின் கிடைக்கல, ஏதோ கியூ இருக்கு, சம்திங் யூ கேன் சே. அப்போ அதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா, அதுக்கு பஸ்ஸுக்கும் இவனுக்கு என்ன சம்பந்தம், பஸ் லேட்டா வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சரி போ அப்படின்னு எக்ஸ்கியூஸ் பண்ணுவாளே. அந்த மாதிரி வந்து ஒயிட் லைஸ் எல்லாம், அதுக்கு பேரு என்ன சொல்றது, யாருக்கும் வந்து உபதிரம் கிடையாது. சோ அந்த மாதிரி ஒரு பொய் சொல்லி நம்ம ஏமாத்துற குணம் மனிதனுக்கு இருக்கு. அப்புறம் 4வது என்னது, அவனுடைய புலன்கள் பக்குவமற்றவை. இந்த கண்ணு இருக்கு, பார்க்கலாம், ஒரு அளவுக்கு தான் பார்க்க முடியும். இங்க இருந்து ஒரு தூரம் வரைக்கும் நம்ம கண்ணு தெரியும். என்னதான் திரும்பி ஒரு கண்ணாடி போட்டினாலும் அது இன்னும் கொஞ்சம் கூட தெரியும், அவ்வளவுதான். ரொம்ப தூரக்கம் உள்ளதெல்லாம் நம்ம இந்த புலன், ஒரு கண்ணா இருக்கட்டும், காதால கேட்கறதா இருக்கட்டும், ஒரு அளவுக்கு பக்கத்துல இருந்தாதான் கேட்கும். வேற எங்கேருந்தோ யாரோ பேசுறான்னு நமக்கு கேட்காது. அதே போல எல்லாமே டேஸ்ட் அண்ட் ஸ்கின் டச் எல்லா உறுப்பும் எப்படி, அதெல்லாம் ஒண்ணும் நமக்கு பக்குவமற்றவை தான் அதெல்லாம். சோ இந்த 4 குறைபாடுகளோடும் இருக்கக்கூடிய எவராலும் அதனால என்ன ஆகும், பக்குவமான அறிவை வழங்கியலாது. நம்ம எல்லாம் மனிதர்கள், நம்மகிட்ட எல்லாமே பக்குவம் இல்லாதது, ஏமாத்துறோம், மாயைக்கு உட்படுறோம், மற்றவர்களை வந்து நிச்சயம் தவறிழைக்கிறோம், இதெல்லாம் இருக்கு, 4ம் இருக்கு. அப்ப நம்ம என்ன அறிவை நம்ம கொடுக்க முடியும், நம்ம என்னதான் கிரியேட் பண்ணி நம்ம சொல்றதெல்லாம் அப்ப பக்குவமா இருக்குமா? கடவுள் பக்குவமானவர், பூர்ணமானவர், அதனால நம்ம வந்து பூர்ணம் கரெக்ட் தான். ஆனா மனிதர்களா பிறந்து ஆனா இவ்வளவு கம்மி தான் இருக்கும். நம்ம ஏதாவது கிரியேட் பண்றோம், we ourselves are not perfect. நமக்கு இந்த 4 இதுவும் இருக்கு. அப்ப we are not, நம்ம என்னது ஒரு அறிவை வழங்கணும்னா நம்ம பக்குவம் கிடையாது. சோ அதனாலதான் வந்து மனிதர்கள்ல வந்து யாரையுமே வந்து கடவுள்னு ஏத்துக்க கூடாது. யாராவது இப்போ அந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு இல்லையா, இப்ப எல்லாம் நிறைய, எனக்கு அந்த வித்தை தெரியும், அனிமா கரிமா எல்லாம் சொல்லுவாங்களே, நான் காற்றில் மிதப்பேன், ஏதோ அது பண்ணுவேன், இதை பண்ணுவேன், ஃபயரை முழுங்குவேன், அவளெல்லாம் ஒண்ணு ஓஹோ இதெல்லாம் பண்ண கடவுளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்னு சொல்லிட்டு பிரகடனம் பண்ணிட்டு போவா. நம்ம எல்லாம் மனிதர்கள் தான். இந்த உடல்ல பகவான் இந்த உடல் இந்த மாதிரி நம்மள மாதிரி உடல் எடுத்துன்னு வந்தார். ஆனா அவர் பக்குவமாற, அதனாலதான் அவர் கடவுள்னே பேரு. அவருக்கு பகவான் ஏன் பேருன்னா அவர் ஃபுல், ஹீஸ் ஃபுல். அப்ப நமக்கு டிஃபரன்ஸ் ஏன், பகவானாலதான் பூர்ணமான அறிவை வழங்க முடியும், நமக்கு அந்த மாதிரி பக்குவம் கிடையாது. அப்ப நம்ம கொடுக்குற அந்த அறிவம் எப்படி, அது வந்து பர்ஃபெக்ஷன் கிடையாது. வேதங்கள் இதெல்லாமே வந்து அத்தகு பக்குவமற்ற நபரால் உருவாக்கப்படவில்லை. அப்ப இந்த வேதங்கள்லாம் யாரு பண்ணியிருக்காங்க, கடவுள் சொன்னதுதான்.
அது வந்து பெர்ஃபெக்டா தான் இருக்கும். ஏன்னா பர்ஃபெக்டான ஒருத்தர் சொன்னதுனால அவர் சொன்ன வேதங்கள் எல்லாமும் பர்ஃபெக்ட். நம்ம சொன்னதில்லை. அப்போ அதனால அது அப்பௌருஷேய. நம்ம ஏதாவது ஏற்றிருக்கோம்னா அது பௌருஷேயான்னு வரும். சோ இதனால இதுதான் பார்த்தோம். இப்போ பிரம்மா இந்த ஞானத்தை தமது மகன்களுக்கு கிருஷ்ணர் யார்கிட்ட சொன்னார்? பிரம்மா. இமிடியேட்டா யார் முதல் ஒரு மனித உடல்ல இருக்கிறவர் பிரம்மா. அந்த பிரம்மாக்கு சொல்லி அவர் அவருடைய பசங்க அவரோட மகன்களுக்கெல்லாம் சொல்லி அந்த மாதிரி என்னது இது காலங்காலமாக வழங்கப்பட்டவர். இதெல்லாம் நம்ம பகவத்கீதால் படிச்சதான், புது சொன்ன. 2வது யார் படிக்கிறார்? அருள்மொழி மாதா படி. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண. பகவான் பூர்ணமானவர் என்பதால் அவரால் கட்டுப்படுத்தப்படும் ஜட இயற்கையின் சட்டங்கள் அவரை கட்டுப்படுவதற்கான வாய்ப்பு கிடையாது. அதே சமயத்தில் ஜீவன்கள் ஜட பொருள்களும் இயற்கையின் சட்டங்களினாலும் இறுதி நிலையில் பகவானுடைய சக்தியினாலும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஈஷோபனிஷத் யஜுர்வேதத்தின் ஒரு பகுதி என்பதால் இதில் பிரபஞ்சத்தினுள் இருக்கக்கூடிய எல்லாவற்றின் உரிமையாளரை பற்றிய தகவல்கள் இருக்கின்றன. அதுதான் போட்டிருக்கு. 4 வேதங்கள்ல யஜுர்வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், சாமவேதம், இந்த மாதிரி 4 வேதங்கள். இல்ல ஒரு வேதம் ஒன்றுதான், என்னால் அது பிரித்து மக்களுக்கு இன்னும் நல்லா புரியணும்னு சொல்லிட்டு அந்த வேதங்களை பிரித்திருக்கார்கள். அதுலயும் ஈஷோபனிஷத் எது? யஜுர்வேதத்தை ஒரு பகுதி தான், அது வெரி ஸ்மால் இதுதான். சோ அது இன்னும் ஒரு இது கூட படிக்கலாம் மாதாஜி, ஒரு பேராகிராஃப் படிச்சிருந்தோம். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் பகவானே உரிமையாளர் எனும் தகவல் பகவத்கீதையின் 7வது அத்தியாயத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கே பரா மற்றும் அபரா பிரகிருதிகள் விவாதிக்கப்பட்டுள்ளன. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய இயற்கையின் மூலப்பொருள்கள் அனைத்தும் பகவானுடைய கீழ்நிலையில் சக்தியான ஜட சக்தியை சார்ந்தவை. அபார பிரகிருதி உயிர் சக்திகளான ஜீவன்களோ அவருடைய உயர்ந்த சக்திகளாவர். பரா பிரகிருதி இவ்விரண்டு பிரகிருதிகளும் சக்திகளும் பகவானிடமிருந்து வெளிப்பட்டவை என்பதால் இறுதியில் இருப்பவை அனைத்திற்கும் அவரே ஆளுநர் ஆவார். இந்த பிரபஞ்சத்தில் பரா பிரகிருதி அல்லது அபரா பிரகிருதி வகையில் அல்லாதது எதுவும் இல்லை என்பதால் அனைத்தும் அந்த பரம உயிர்வாழியின் சொத்தாகும். ஹரே கிருஷ்ணா. எல்லாமே அவர் தான் கிரியேட் பண்ணிருக்காரு. அப்ப இது அப்ப இந்த 7th சாப்டர்ல பகவத்கீதையில என்ன கொடுத்திருக்கு? பரா பிரகிருதி, அபரா பிரகிருதி, இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் நேம்ஸ் தான். இட் இஸ் அண்டர்ஸ்டுட். இங்க வேற விதமாக சொல்லியிருக்காங்க ஈஷோபனிஷத்ல. என்னது இந்த இது இப்ப படிச்சோமே, பௌருஷேய இல்லையா? பௌருஷேயா, அப்பௌருஷேயா. பகவான் கிரியேட் பண்ணது எல்லாமே அப்பௌருஷேயன்னு வரும். நம்ம ஏதாவது கிரியேட் பண்ணோம்னா அது பௌருஷேய. இப்ப 7வது சாப்டர்ல பகவத்கீதையில என்ன கொடுத்திருக்கா? வேற வேர்ட்ஸ் கொடுத்திருக்கா. பரா, அப்பரா. பரானா பரம்பொருள்ல நம்ம சொல்றோமே, அது பகவானை குறிக்கிறது. அந்த 7th சாப்டர்ல அதுதான் கொடுத்திருக்கா. சோ இது வந்து பகவான் இந்த இது சொல்லலையே, எல்லாமே அவர் கிரியேட் பண்ணி இருக்கிறதுனால அவர் தான் என்னது கட்டுப்பாட்டாளர். நம்மளை வந்து கட்டுப்படுத்துறது அவர் தான். நாம பகவான் எல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. அந்த டிஃபரன்ஸ். ஏன்னா அவர் நம்மளை வந்து படைத்திருக்காரு. சோ அவருக்கு வந்து நம்ம மேல உள்ள ஆதிக்கம் ஜாஸ்தி. அவர் தான் நம்மளை கட்டுப்படுத்த முடியும். நம்ம என்ன அர்த்தம்? எல்லாமே அவர் தான் படைத்திருக்காரு. சோ அவருடைய ஆதிக்கம் ஜாஸ்தி. இதை நம்ம வந்து பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்புறம் என்னது? இதுவும் பரா பரான்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கு. இந்த அங்கே என்னது பரா மற்றும் அப்பரா பிரகிருதிகள் இதுல 7வது சாப்டர்ல விவாதித்திருக்கு. அங்க இப்ப இந்த 5 இதுலயே மூலப்பொருட்கள் என்னது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்புறம் இந்த 3 இது சூக்ஷ்ம இது என்னது? மனம், புத்தி, அகங்காரம். நேற்று பார்த்தோம். இதெல்லாம் கொஞ்சம் பிலாசபி தான், பட் we have to learn. அவ்வளவுதான். இது எல்லாமே என்னது? இயற்கை மூலப்பொருட்கள் அனைத்தும் எல்லாமே பகவானின் கீழ்நிலை சக்தியான ஜடசக்தியை சார்ந்தவை. ஜடத்துல இதெல்லாமே ஜடப்பொருள். இப்ப காற்று, நீலம், நீர், நெருப்பு எல்லாமே இதுல பார்க்கலாம். இதெல்லாம் மனம், அகங்காரம், புத்தி இதெல்லாமே அதுல இருக்கு. இதெல்லாமே பகவான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஒரு கிரியேஷன் பண்ணா இதெல்லாம் என்ன சொல்லுவா? இன்கிரீடியன்ஸ். இப்ப சமையலுக்கு எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் இல்ல ஒரு தச்சன் இருக்கான்னா எனக்கு அவனுக்கு எல்லாம் வேணும்.
இது என்னது சுத்தியல் வேணும், இந்த ஆணிகள் வேணும், ஆணி வேணும், ஏதோ அவனுக்கு என்ன அந்த அறுக்கிறதுக்கு அந்த ரம்பம் எல்லாம். சோ அவனுக்கு அதெல்லாம் என்னது அந்த இதெல்லாம் அவனுக்கு வேணும். ஸோ இட்ஸ் ஆல் த இன்கிரீடியன்ஸ் சொல்லுவா. அதெல்லாம் மெயின் இது அவனுக்கு வேணும் கிரியேட் பண்றதுக்கு. ஒரு மேசை உண்டாக்கணும்னா அவனுக்கு என்னெல்லாம் வேணும், ஈவன் இதெல்லாம் கூட வேணும் இல்லையா, பெயிண்ட் என்ன ஒட்டுறதுக்கு ஃபெவிகால் மாதிரி அந்த பாண்டு அந்த மாதிரி எல்லாம். சோ அதுபோல பகவானுக்கு ஒரு கிரியேஷன் பண்ணோம்னா இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ண அப்புறம் கிரியேஷனை பண்ணியிருக்காரு. சோ இதெல்லாம் என்னது பரா பிரகிருதி, அவர் கிரியேட் பண்ணனால. அண்ட் அப்புறம் என்னது இந்த மாதிரி அவர்கிட்ட வந்து இந்த என்னது கீழ்நிலை சக்தி, ஆனா உயிர் வாழி இது நடுத்தர சக்தி, அதெல்லாம் இனிமே இன்னும் டீட்டெயிலா வச்சுருவா. பகவான் தேவர்கள் அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் உயர்நிலை, நம்மள மாதிரி தடஸ்த சக்தி. ஏன்னா நம்ம உயிர் வாழிகள்லயே ரொம்ப பக்தி பண்ணி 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 நம்ம வந்து மேல் உலகத்துக்கு அந்த இடத்தையும் நம்ம அடையலாம். இல்ல ஒரு மாதிரி குடிச்சு ஒன்னும் பகவான் இடத்துல நாட்டம் இல்லாம அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்ப அவங்க இன்னும் கீழ் உலகத்துக்கு போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அப்ப நம்ம ரெண்டும் வந்து இப்ப நம்ம வந்து we are in the middle. அதனாலதான் தட்டஸ்த சக்தி, மார்ஜினல் எனர்ஜி அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவா. அண்ட் ஜடத்துல பாக்கி உள்ளது இந்த நெருப்பு, நீர், ஆகாயம், இது எல்லாமே என்னது லோ, அவருடைய இன்ஃபீரியர் எனர்ஜி. சோ அப்பரா பிரகிருதி அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதா அந்த மாதிரி. ஸோ டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் தான். இப்ப நம்ம என்ன சொல்றது, ஒரு நமக்கே யாரோ ஒருத்தர் பெரியம்மா சொல்லுவா, ஒருத்தர் அம்மா சொல்லுவா, ஒருத்தர் சித்தி சொல்லுவா, ஒருத்தர் அத்தை சொல்லுவா. நம்ம ஒரு ஆள் ஒருத்தர் தான், ஆனா நமக்கு ரிலேஷன்ஷிப் அவார்டு இது பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் நேம்ஸ். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல நம்ம எடுத்துக்கலாம். சோ உயிர் சக்திகளான ஜீவன்களோ அவருடைய உயர்ந்த சக்திகள் அவர். இப்ப நம்ம எல்லாம் எப்படி உயர்ந்த சக்திகள் போட்டிருக்கு, ஆனா அதுல வந்து இன்னும் அடுத்த டீட்டெயில வரும்போது அந்த மாதிரி சொல்லுவா. நம்ம எல்லாம் வந்து பரா பிரகிருதி, இவ்விரண்டு பிரகிருதிகளிலும் பகவானிடமிருந்து வெளிப்பட்டவை என்பதால் இறுதியில் இருப்பவை அனைத்திற்கும் அவரே ஆளுநர். அவர் எல்லாமே அவரால் படைக்கப்பட்டது. இப்ப ஒன்லி நம்ம என்ன பார்த்தோம்னா பரா பிரகிருதி அபரா பிரகிருதி பார்த்தோம். நம்ம அவருடைய இதுல இருந்து வந்ததுனால பரா பிரகிருதி. பட் ஜடத்து இதெல்லாமே வந்து அபரா பிரகிருதி. அப்ப இதுல என்னது, யார் ஆளுநர், அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. சோ அவர் தான் அவர் தான் ஆளுநர் இந்த பிரபஞ்சத்தில். பராபிரகிருதி இப்ப ரெண்டு தான் இருக்கு. த கிரியேஷன் வில் ஹேவ் ஒன்லி டூ. இனிமே அடுத்தது வரும் டீட்டெயில் மார்ஜின் எல்லாம். சோ பராபிரகிருதி இல்ல அபராபிரகிருதி, அந்த மாதிரி ரெண்டு வகையில பிரித்திருக்காங்க. யாரு கவிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரம உயிர்வாளியாகிய பூர்ண புருஷோத்தம பகவான் பூர்ணமான நபர் என்பதால் தம்முடைய பல்வேறு சக்திகளின் மூலமாக எல்லாவற்றையும் மாற்றுவதற்கான பூரணமான பக்குவ அறிவு அவரிடம் உள்ளது. அந்த பரம உயிர்வாளி நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகிறார். மேலும் உயிராகவும் ஜடமாகவும் இருப்பவை அனைத்தும் அந்த நெருப்பின் வெப்பமாகவும் ஒளியாகவும் ஒப்பிடப்படுகின்றது. நெருப்பு எவ்வாறு வெப்பத்தின் வடிவிலும் ஒளியின் வடிவிலும் சக்தியை பரப்புகிறதோ அவரே பகவான் தம்முடைய சக்தியை பல்வேறு வழிகளில் வெளிப்படுத்துகிறார். இவர் இவ்வாறாக எல்லாவற்றிற்கும் இறுதி ஆளுநராகவும் பராமரிப்பாளராகவும் அதிகாரியாகவும் இருக்கின்றார். அவரே எல்லா சக்திகளின் அதிபதி ஆவார். எல்லாவற்றையும் அறிந்தவர் ஆவார். எல்லோருக்கும் நன்மை செய்பவர் ஆவார். அவர் நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட செல்வம், வலிமைகள், அழகு, அறிவு மற்றும் முழுமையாக கொண்டுள்ளார். எனவே பகவானை தவிர வேறு பகவான் இதுல வந்து கம்பேர் பண்ணிருக்காங்க. சில இடத்துல சூரியனை கம்பேர் பண்ணிருப்பா இல்லையா. பகவானுடைய இது எப்படி, சூரிய வெளிச்சம் தான் கடவுள் நினைச்சுப்போம். அது வெளிச்சம் சொல்லி அது. இப்போ நம்ம சூரியனை என்ன பண்ணுவோம், காலையில இருந்துட்டு வெளிச்சம் வந்தாச்சுன்னா சூரியன் உதிச்சாச்சிருமோ. சூரியன் நிஜமாவே உதிச்சிருக்குமா, அங்க போய் பார்த்தா அதோட பிரகாசம் தான் வந்திருக்கும். அப்புறம் மெதுவா என்ன வரும், இந்த சூரியனோட டிஸ்க் தான் வரும். இந்த ஏர்லி மார்னிங் சன்னா பார்க்கலாம், நம்ம கண்ணால பார்க்கலாம். இல்லாட்டா சூரியனை பார்க்க முடியுமா, கொஞ்சம் அது மேல வந்த அப்புறம் தான் ஆக்சுவல் சூரியனே அப்பதான் தென்படும். அதெல்லாம் கண்ணால பார்க்கவே முடியாது. அது போல கடவுளுக்கு 3 இது இருக்கு. ஒன்று வந்து என்னது பிரகாசமா அந்த இது பிரம்மன், அந்த பிரகாசம் பகவானுடைய உடல்ல இருந்து வர பிரகாசம், அதுதான் வந்து பிரம்மன். சோ பகவானை அப்படியே அறியலாம். பிரம்மனை நினைத்தும் பகவானை வந்து என்னது வணங்கி எல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னது அந்த சன் டிஸ்க் சொல்றோம் இல்லையா, அதை கம்பேர் எப்படி பண்றாங்க, பகவானுடைய பரமாத்மா 4 கை உருவம், 4 கை உருவத்தோட பகவான் இருக்கார். அது வந்து பரமாத்மா, அதுவும் கடவுளோட எல்லா அம்சமும் இருக்கு அவர்கிட்ட. இருந்தாலும் கிருஷ்ணருடைய ஒரு தான் வந்து ஆக்சுவல் சன் மாதிரி. அப்ப இதுல வந்து என்ன கம்பேர் பண்ணி, இங்க என்ன கம்பேர் பண்ணிருக்காங்கன்னா ஒரு வெளிச்சம், பகவானுடைய ஒரு வெளிச்சம். அது நெருப்புல வந்து கம்பேர் பண்ணிருக்காங்க. நெருப்புல என்ன இருக்கும், வெளிச்சமும் இருக்கும், உஷ்ணமும் இருக்கும், ஒரு சூடும் இருக்கும் இல்லையா, அது மாதிரி. சோ நெருப்பின் வெப்பமாகவும், வெப்பம்னா அதானே இந்த சூடு இல்லையா, வெப்பம் அண்ட் ஒளி, இது வந்து பகவானுக்கு கம்பேர் பண்ணிருக்காங்க. அப்ப நெருப்பு எவ்வாறு வெப்பத்தின் வடிவிலும் ஒளியின் வடிவிலும் சக்தியை பரப்புகிறதோ அதே போல பகவான் எப்படி இருக்கார். பகவான் வந்து அது இது
பிரம்மன் ரூபத்தினாலும் சரி, எல்லா உயிர் வாழிகளின் இதயத்தில் இருந்து பரமாத்மாவாகவும் சரி, இல்லை 2 கை ரூபத்தோட கோலோக விருந்தாவனத்துல இருக்கிற கிருஷ்ணராகவும் சரி, அவர் பகவான் எல்லா இடத்துலயும் பரவி நம்மளை எல்லாரையும் பாதுகாத்துட்டு இருக்காரு. அந்த இதுல கன்செப்ட்ல எடுத்துக்கணும். எப்படி ஃபயர் எப்படி இட் ஜெனரேட்ஸ் பிரைட்னஸ், ஒரு வெளிச்சம் கொடுக்கறது, அதே போல உஷ்ணம், தட் இஸ் வெப்பமும் கொடுக்கறது. அதே போல கடவுள் எப்படி எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். அவருடைய பிரவாகம் அவர் இதெல்லாம் கொடுக்கிறார். அவர் நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட என்னது அவ்வளவு அவர்கிட்ட எல்லாம் இருக்கு. இந்த 6 ஆப்லன்னு சொல்லுவோமே, செல்வம் இருக்கு. அவரை விட செல்வமானவர் யாரும் இல்லை. வலிமை, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த், புகழ், ஃபேமஸ், அழகு, நல்ல அழகா இருப்பான், அறிவு, நல்ல நாலேஜ் மற்றும் துறவு, இது என்ன ரினன்சியேஷன் அப்படிம்பாங்க. சோ இதெல்லாம் படைத்துட்டும் அவர் எல்லாம் நான் படைத்திருக்கேன், சோ என்ன அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ்னஸ்ல அவர் கிடையாது. எல்லாம் படைத்திருக்காரு, நீங்க தான் என்ஜாய் பண்ணுங்களே அப்படின்னு நமக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. there is no 10 commandments. நீங்க என்ன தொழறியா இல்லையா அப்படிலாம் கிடையாது. முடிஞ்சா பண்ணுப்பா, எனக்கு டெய்லி ஆஃபர் பண்ணு, எனக்கு படைத்து நீ சாப்பிட்டேன்னா நல்லது, இல்ல உனக்கு அப்படி எல்லாம் இஷ்டம் இல்லை, வெங்காயம் இதெல்லாம் தான் சாப்பிடணும், மாமிசம் தான் சாப்பிடணும், பண்ணுன்னா பண்ணு. ஆனா என்னது, நமக்கு வேலை போனா அவர்கிட்ட போனோம்னா இதுதான் வழி நான் சொல்லியிருக்கேன், அப்போ நீ கேட்கலையா, சரி இருந்துப்போ. அவனுக்கு எப்போ என்ன எப்படியும் போகணும், இந்த ஜென்மத்துல இல்லைன்னா அப்புறம் எத்தனை ஜென்மத்தை எடுத்துட்டு வர ஆனாலும் அப்போ வேணா வா. ஆனா இப்ப என்னது, நாம உனக்கு இப்ப நமக்கு எப்படி அவர் டைரக்டாலே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க மாட்டார், நமக்கு குரு மூலமா இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. என்னெல்லாம் இப்போ நம்ம குருமார்கள் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம கேட்டோம்னா என்னது, எப்படியும் திரும்பி போகணும், வழி தெரியாம இங்கேயே இருந்துன்னு இருக்கோம். அப்ப மேல போறதுக்கு பாதை அவங்க அமைத்து கொடுக்குறாங்க, நம்ம ஏற்று அங்க ஃபாலோ பண்ணணும். எஸ், அப்ப அவருடைய என்னது சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அவர்கிட்ட இதெல்லாம் 6 அப்லன்ஸும் இருக்கு. இதெல்லாம் முழுமையா அவர் எல்லாமே இதெல்லாம் வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு. அவர் தான் எல்லாம் சக்திகளின் அதிபதி ஆவார், எல்லாவற்றையும் அறிந்தவர் ஆவார், எல்லாரும் நன்மை செய்பவர் ஆவார். இப்ப பகவானை பத்தி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எஸ், சுஜாதா மதத் படி. ஹரே கிருஷ்ணா. படி. எனவே பகவானை தவிர வேறு எவரும் எதற்கும் உரிமையாளர் இல்லை என்பதை அறிந்து கொள்ளும் அளவிற்கு ஒருவன் புத்திசாலியாக இருக்க வேண்டும். அவனுடைய பங்கு என்று பகவானால் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளவற்றை மட்டும் அவன் ஏற்க வேண்டும். உதாரணமாக, பசு பாலை வழங்கும் போதிலும் அது அந்த பாலை பருகுவதில்லை, அது புல்லையும் வைக்கோலையும் உண்கிறது. அதன் பால் மனிதர்களுக்கான உணவாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது பகவானின் ஏற்பாடாகும். இதனால் நாம் நமக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பொருட்களை மட்டும் ஏற்பதில் திருப்தி அடைய வேண்டும். மேலும் நாம் பெற்றுள்ள பொருட்கள் யாவும் உண்மையில் யாருக்கு சொந்தமானவை என்பதையும் எப்போது நாம் உணர்ந்திருக்க. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஈஷோபனிஷத் ரொம்ப டே டு டே நம்ம கோரிலேட் பண்ணலாம். என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மரம் இருக்கு இல்லையா, மரத்துல இப்பதான் இப்ப என்ன இது சீசன், மாம்பழ சீசன் வந்துடும், மாங்காய் எல்லாம் பூத்து குலுங்கும். அதுல ஒரு மாங்காய் அது சாப்பிட்றதோ இல்லவே இல்லை, அது பாட்டுக்கு வருஷ கணக்குல அப்படி நின்றுட்டு இருப்போம். நம்ம தண்ணி ஊத்துறோமா அந்த மரத்துக்கு, அதோட இல்லை ஏதோ நேச்சர்ல இருந்து மழை வந்ததுன்னா அந்த டைம்ல அதுக்கு தண்ணி கிடைக்கிறது தான். we are not giving anything to the tree. ஆனா அது நமக்கு என்ன கொடுக்கறது, மாங்காயாவும். இப்ப புளி கூட இப்பதான் நிறைய சீசன். ஸோ நாட் ஒன்லி இது சீசனல் ஃப்ரூட்ஸ் இது மாத்திரம் இல்லை, இந்த ட்ரீஸ் அண்ட் பிளான்ட்ஸ் நமக்கு வழங்கிட்டே இருக்கு. நம்ம என்ன திருப்பி கொடுக்குறோம், ஆனா கல்ல விட்டு எரிஞ்சு அதை பெருக்க பார்ப்போமே தவிர நம்ம இதெல்லாம் கிடையாது. அதே போல வேற என்ன இங்க ரீசன் என்ன கொடுத்துருக்காங்க, இது பசு இல்லையா, நம்ம பால் கொடுக்கறது நமக்கு எல்லாம் பருகிறது, அது ரொம்ப நியூட்ரிஷியஸ், பால் குடிக்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க. இப்பெல்லாம் எல்லாம் மாறி போயிடுது. பட் இன் ஜெனரல் அது ரொம்ப நல்லது அப்படின்னு. ஆனா அதுக்கு என்ன நம்ம கொடுக்கணும், வைக்கோல் தான் கொடுக்குறோம், ஒரு என்ன உணர்ந்த புல்லும் இதெல்லாம் தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ அது கிரியேட் பண்றது, ஆனா அது சாப்பிட்றதா அது கிடையாது. இட் இஸ் ஜஸ்ட் கிவிங். அப்ப அது அதெல்லாம் பகவான் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஏற்பாடு யாரு, கடவுள் தான் பண்ணியிருக்காரு, அவனுடைய பங்கு. அப்ப இது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்மளால என்ன கொடுக்க முடியும், சொசைட்டிக்கு என்ன கொடுக்க முடியும். சொசைட்டி என்ன ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு நம்ம எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு சுற்று வட்டாரத்துல என்னால் முடிந்தது ஏதாவது உதவி பண்றது, நம்ம எதிர்பார்க்கலாம் கூட இல்லாம நம்மளால பண்ணணும். ஏன்னா பகவான் அந்த மாதிரிதான் எல்லாரையும் கிரியேட் பண்ணிருக்காங்க. அந்த வர்ணாசிரம தர்மத்திலயும் நம்ம அதெல்லாம் தான் பாக்குறோம். ஒரு பிராமணனா இருக்கிறவன் என்ன பண்ணுவோம், அவன் வேதம்லாம் ஈஸியா வந்துடும். அவன் ஏன்னா அது போல கட்டுப்பாடான லைஃப் அவன் லீட் பண்ணும்போது என்னது, அவனுக்கு அந்த வேதங்கள்லாம் ஈஸியா வரும், ஸ்லோகாஸ் அண்ட் இதெல்லாம் வரும். அவனோட டியூட்டி என்னது, எனக்கு ஈஸியா வருது இல்லையா, யாருக்கு அது வரலையோ அவனை கூப்பிட்டு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணணும். அப்ப அவன் சாப்பாடுக்கு என்ன பண்ணுவான்னா, அந்த வைஷ்ணவர்களுக்கும் வைஷ்யாஸ் தான் பிசினஸ் பீப்புள், அவங்களுக்கும் அந்த இது க்ஷத்ரியர்களுக்கும் சொல்லி கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ இவனுக்கு சாப்பாடுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுமே சொல்லிட்டு அவங்க சாப்பாடுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவா.
வைவாம் எனது க்ஷத்ரியன் என்ன பண்ணுவோம், ரக்ஷா, நான் வந்து உங்களை பாதுகாக்கிறேன், எல்லாத்துக்கும் நான் வந்து உறுதுணையா இருப்பேன். அதுவும் வேணும் இல்லையா? இப்ப ராஜாமார்கள்லாம் என்னது, அவளுக்கு அதுதான் வேலர் அப்படிம்பாங்க. எல்லாம் நல்லா தைரியமா நான் பாதுகாக்கிறேன் அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். வைசியமார்கள்லாம் எப்படி பிசினஸ் டாக்டிக்ஸ் இருப்பான். அங்கேருந்து வந்து சீப்பா வாங்கினேன், இங்க இவ்வளவு பர்சன்டேஜ்ல கொஞ்சம் சீப்பா கிடைக்கும், அங்க கொஞ்சம் ஹோல்சேல் மார்க்கெட், அப்ப அங்கேருந்து எல்லாம் வந்து பொருள் வாங்கி இங்க விநியோகம் பண்ணுவான். அந்த மாதிரி சூத்ராஸ் என்ன பண்ணுவான், அவங்க வந்து எனக்கு அவ்வளவு அறிவில்லை இதெல்லாம் படிக்கிறதுக்கு, எனக்கு இந்த மாதிரி பிசினஸ் டாக்டிக்ஸும் தெரியாது. சரி, நான் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி, இந்த வைஷ்ணவ இது இவாளுக்கு க்ஷத்ரியா, அதுவும் எனக்கு இல்லை. எனக்கு என்ன உழைக்க தெரியும், நல்லா உழைப்போம். அப்ப நம்ம எல்லாம் ஆக்சுவலி பார்த்தா நம்ம எல்லாருமே சூத்ரா தான். மெதுவா இன் ஜெனரல் பார்த்தா எல்லாம் உழைன்னு உழைச்சுன்னு தான் இருக்கும், ஒன்னும் ஒரு உருப்படியா ஒண்ணும் பண்ணாம உழைச்சுட்டு இருப்போம். ஆனா அந்த சூத்ரன் கேட்டகரியில இருக்கிறோம் என்ன பண்ணுவோம், இந்த 4 பாக்கி இருக்கிற 3 பேருக்கும் வந்து உழைச்சுட்டு இருப்போம். இதுல என்னன்னாக்கா அந்யோன்யமா எல்லாம் இருக்கும். யாருக்கும் நான் உனக்கு ஜாஸ்தி பண்றேன், எனக்கு நீ ஜாஸ்தி பண்ற அந்த மாதிரி இல்லாம நல்ல ஒரு வர்ணாசிரம தர்மம் நம்ம வந்து பகவானாயிட்டு கிரியேட் பண்ணது. ஆனா நம்ம இப்ப என்ன ஆயிட்டோம், ஒரு பிராமணனா இருக்கிறவங்க பிசினஸ் பண்ணுவோம், அப்புறம் வந்து ஒரு வைசியனா இருக்கிறவங்க வேதங்கள்லாம் படிச்சு உட்கார்ந்துட்டு இருப்பான். ஆனா எல்லாருக்கும் பணம் வேணும். ஏன்னா அது மாதிரி யாரும் வந்து ஃப்ரீயாலாம் ஒன்றும் சொல்லி கொடுக்கறது இல்லை. என்ன சொல்ல வரோம்னா, இப்ப வர்ணாசிரம தர்மத்துக்கு போயிட்டு இங்க அது சொல்லப்படலை. இங்க இருந்து ஒரு பசுவோட எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு. அந்த பசு நமக்கு பால் கொடுத்தாலும் அது உணர்றது என்னவோ அந்த வைக்கோல் தான் உணர்து. சோ யாரு என்ன கிரியேட் பண்ணாலும் அது சொந்தமா அது எடுத்துக்க மாட்டேங்கிறது. அதே போல நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், எனக்கு ஒரு பங்கு கிடைக்கிறது, இப்ப நான் வந்து அந்த பங்கை வைத்து நம்ம வந்து சமாதானமா இருந்துடணும். ஐ ஷுட் நாட் பி வெரி, அதுக்கு இன்னும் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய ஹோர்டிங் என்னது சேகரித்து வைக்க கூடாது. அவனுடைய பங்கு என்ன உண்டோ அது மாத்திரம் சாப்பிடணும். அப்ப அவனுடைய பங்கு என்று பகவானால் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளவற்றை மட்டுமே அவன் ஏற்க வேண்டும். இதுதான் வந்து கன்செப்ட் இந்த ஃபர்ஸ்ட் இதோட ஸ்லோகாவோட. மேலும் நாம் பெற்றுள்ள பொருட்கள் யாவையும் உண்மையில் யாருக்கு சொந்தமானவை, நமக்குன்னு ஒரு கொடுத்திருக்காரு, அது போறோம். வேற என்ன ஆசைப்படுறோம்னா நம்ம வேற யாரோட சொத்தை வந்து அபகரிக்கிறோம்னு அர்த்தம். அந்த மாதிரி எண்ணத்துல நம்ம திங்க் பண்ணணும்னு அச்சுச்சோ அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அப்ப நமக்கு என்ன உணவா இருக்கட்டும், இல்லை நம்ம துணி மணியா இருக்கட்டும், ஒரு எனிதிங் யூ பை ஃப்ரம் த மார்க்கெட் ஆல்சோ இல்லையா, நமக்குன்னு என்ன உண்டோ அது மாத்திரம் வாங்கிக்கணும். அவனுக்கு கிடைக்க கூடாது, நான் என்ன கிடைக்கணும் அந்த மாதிரி எண்ணத்துல நம்ம இருக்கக்கூடாது. நமக்கு என்ன சொந்தமோ அது மாத்திரம் நம்ம எப்போதும் அந்த இது உணர்ச்சியோட இருக்கணும். எஸ் ருக்மிணி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. ஓகே இல்லையா? ஓகே, வேற யாரும் படிக்கிற ஹேண்ட் ரைஸ் பண்ணா தெரியும், இல்லாட்ட எல்லாரும் கிளாஸ்ல யாரும் இல்லைன்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்முடைய வசிப்பிடத்தை உதாரணமாக பாருங்கள். அது மனம், மரம், கல், இரும்பு, அது மணல், மரம், கல், இரும்பு, சிமெண்ட் மற்றும் இதர பௌதீக பொருட்களால் உருவாக்கப்பட்டது. ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் பார்வையிலிருந்து சிந்தித்தால் இந்த கட்டுமான பொருட்களில் எதையும் நம்மால் சுயமாக உற்பத்தி செய்ய முடியாது என்பதை நாம் அறிய வேண்டும். அப்பொருள்கள் அனைத்தும் ஒன்று சேர்த்து நம்முடைய உழைப்பை கொண்டு அவற்றை வெவ்வேறு வடிவில் மாற்ற மட்டுமே நம்மால் முடியும். ஒரு பொருளை உருவுவதற்காக உழைப்பாளி ஒருவன் கடினமாக உழைத்தான் என்பதற்காக அவன் அதற்கு தன்னை உரிமையாளராக சொந்தம் கொண்டாட முடியாது. நவீன சமுதாயத்தில் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப ஒரு வீடு கட்டுறோம், ஒண்ணு என்னது நேம் எல்லாம் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, என் பேர்ல இதெல்லாம் என் வீடுன்னு. அதுல போட்ட பொருள்லாம் என்னது, சிமெண்ட், கல்லு, ஸ்டீலு, அப்புறம் என்னது சிமெண்ட், அதான் எல்லாம் மண்ணு கல்லு எல்லாம் போடுறோமே. மரம், சில இதுல மரமும் வண்டி இருக்கேன், மணல், அதான் இதுல என்ன போட்டிருக்கு, மணல், மரம், கல், இரும்பு, சிமெண்ட் எல்லாம் இன்னும் இதர பொருட்கள் இருக்கு. இதெல்லாம் அவன் கிரியேட் பண்ணானா, இப்போ அதெல்லாமும் நீ கிரியேட் பண்ணேன்னா யூ கேன் சே இருக்கிற இடமே இந்த எர்த்து கிரியேட் பண்ணி பகவான் கிரியேட் பண்ண இடத்துலதான், அந்த இடத்துலதான் வந்து அவன் இதை கட்டுறான். அதெல்லாம் பணம் கொடுத்தாலும் ஒண்ணு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சரி, பணம் கொடுத்து நீ அந்த லேண்ட் வாங்கினாலும் அதை உபயோகப்படுத்துறது ஆல்ரெடி அவைலபிள், ஆல்ரெடி இங்க இருக்கிற பொருளை வைத்துதான் நான் வந்து கிரியேட் பண்றான். சோ அவன் வந்து அந்த மாதிரி சொந்தம் கொண்டாட முடியாது. ஆனா அப்கோர்ஸ் இப்ப அந்த மாதிரி பார்த்தா எதுவுமே நம்மளோட இல்லைன்னு ஆயிடும். இப்போ அடுக்குமாடியில இருக்கிறவா என்னது, கீழே யாரோ இருக்கா, பக்கத்துல யாரோ, எந்த சவரும் பார்த்தா அவனோட சவரும் நம்ம சவரும் நடுவில் ஒரு சவரு, அப்ப அது அவனோட வீடு
ஒரு என்னது மேட்ச் பாக்ஸ் வர்றது மாதிரி தான். எதுவுமே நம்மளோடன்னு சொல்லிக்கவே முடியாது. கீழேயும் யாரோ இருக்கா, மேலேயும் யாரோ இருக்கா, பக்கத்துலயும் யாரோ இருக்கா. நம்ம அப்படியே நடுத்துற அந்த இதுலதான் திரிசங்க சொர்க்கம் மாதிரி நடுவுல தொங்கின்னு தான் இருக்கும். அப்ப ஈஷோபநிஷத் என்ன சொல்றேன், இது எல்லாமே கிரியேட் பண்றது எப்படி, எல்லாம் இங்கேருந்து எடுத்து இங்க என்னது பௌதிகத்துல இருக்கிற பொருளை வைத்துதான் வந்து கிரியேட் பண்ணிருக்கான். அவன்னா யாருக்கு பண்ணிருக்காங்களோ. அப்ப அதுல ஜஸ்ட் பிகாஸ் he paid money, அவன் வந்து அது பணத்தை கொடுத்து இது என்னுடையது அந்த மாதிரி நம்ம நினைக்கவே கூடாது. அதனாலதான் வீட்லயே என்னது ஃபர்ஸ்ட் வந்து புது வீட்டுக்கெல்லாம் போச்சுன்னா முதல்ல பகவானுக்கு ஒரு அறைய வச்சுடுவா. அறையோ ஏதோ ஒரு இடமோ ஒதுக்கி வைக்கணும். அப்ப ஆனா இப்போ இருக்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா கிச்சன்ல, ஏன்னா கிச்சன்ல தானே ஃபுல் டே இருப்போம் நம்ம. நைவேத்தியம் வேற பண்ணோம், என்ன பண்ணோம், கிச்சன்லயே ஒரு ஷெல்ஃப் பண்ணி அங்க ஒரு 2 விக்ரம் வச்சு அப்படி இப்படி பண்ணி அப்படியே நம்ம சாப்பிடணும். ஏன்னா நேரமும் இல்ல பகவானுக்கு. அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு இது அந்த மாதிரி ஆயிடுது. இப்போ ஃபாஸ்ட் எல்லாமே ஃபாஸ்ட் ட்ராக்ல வந்து கொடுத்தேன் அந்த மாதிரி. சோ ஆனா இது ஈஷோபநிஷத்தை அது வார்ன் பண்றது, எதுவுமே நம்ம கிரியேட் பண்றோம் இந்த உலகத்துல இருந்தா நம்ம கிரியேட் பண்றோம். ஒண்ணுமே நம்ம வந்து ஒரிஜினலா நம்ம கிரியேட் பண்ணினது இல்லை. அப்போ அதெல்லாம் என்னது நம்மளுடைய சொந்தம் சொல்லிட்டு சொந்தம் கொண்டாட முடியாது கூடாது என்பதற்காக அவன் தன்னை உரிமையாளனாக சொந்தம் கொண்டாட முடியாது. பட் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கோம்னா அது பேரளவில் பின்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், கோடி கோடியா கொடுத்துருப்போம். அதனால ஓகே. பட் அதர்வைஸ் வி ஷுட் ஆல்வேஸ் திங்க் திஸ் இஸ் நாட் மைன். ஒரு இடி வந்தது, ஒரு பிரளயம் வந்ததுன்னு எல்லாம் தரமட்டம் ஆயிடும். அப்புறம் என்னது என்னோடன்னு சொல்லிட்டு நம்மளை காப்பாத்துறதுக்கு வெளியில ஓடிடுவோம். இப்போ ஃபயரே ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஓடிடுவோம். இருக்கிற பொருள்லாம் டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம உயிர் தான் இம்பார்ட்டன் சொல்லிட்டு ஓடிடுவோம். சோ அதனால ஒண்ணுமே நம்மளுடையது கிடையாது, எல்லாம் பகவான் தான் சொந்தம். ருக்மிணி மாதாஜி வந்துட்டேளா? நீங்க தான் படிக்கிறது பாக்கி இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கும் மாதாஜி. நவீன சமுதாயத்தில் தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையில் எப்போதும் மிகப்பெரிய பிரச்சனை நிலவுகிறது. இந்த பிரச்சனை உலகளாவிய வடிவத்தை ஏற்றுள்ளதால் உலகம் அபாயத்தில் உள்ளது. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் எதிரியாக பார்க்கின்றனர். பூனைகளையும் நாய்களையும் போல சீறுகின்றார்கள். ஸ்ரீ ஈஷோபனிஷத்தினால் பூனைகளுக்கும் நாய்களுக்கும் அறிவுரை வழங்க முடியாது. ஆயினும் இதனால் கடவுளின் செய்திகளை உண்மையான ஆச்சாரியர்களின் மூலமா மனிதனுக்கு வழங்க முடியும். மனித இனம் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் வேத அறிவை ஏற்றுக்கொண்டு பௌதிக சொத்துகளுக்காக சண்டையிடக் கூடாது. பகவானின் கருணையினால் தனக்கு வழங்கப்பட்டுள்ள பொருட்களை கொண்டு ஒருவன் திருப்தி அடைய வேண்டும். இயற்கை வளங்கள் முழுவதும் பகவானுடைய சொத்தாக இருக்கும் பட்சத்தில் பொது முதலாளிகள் அல்லது எந்த ஒரு பிரிவினரும் அவற்றிற்கு உரிமை கொண்டாடினால் அத்தகைய சமுதாயத்தில் அமைதிக்கு வாய்ப்பில்லை. முதலாளிகளால் அரசியல் சூழ்ச்சிகளை கொண்டு பொது உடைமைவாதிகளை அடக்க முடியாது. பொது உடைமைவாதிகளாலும் திருடப்பட்ட உணவிற்காக சண்டையிட்டு முதலாளிகளை தோற்கடிக்க முடியாது. பரமபுருஷ பகவானே உரிமையாளர் என்பதை அவர்கள் அங்கீகரிக்காவிட்டால் விடில் தங்களுடையவை என்று அவர்களால் உரிமை கோரப்படும் எல்லா சொத்துகளும் திருடப்பட்டவை. இதன் விளைவாக அவர்கள் இயற்கையின் சட்டங்களால் தண்டிக்கப்படுவர். அணு ஆயுதங்கள் பொது உடைமைவாதிகளின் கையிலும் உள்ளன, முதலாளிகளின் கையிலும் உள்ளன. முழுமுதற் கடவுளின் சொத்துரிமையை அவர்கள் இருவரும் அங்கீகரிக்க காவிடில் இந்த ஆயுதங்கள் இறுதியில் இரு தரப்பினரையும் அழிக்க போவது உறுதி. எனவே தங்களை பாதுகாப்பதற்காகவும் உலகிற்கு அமைதியை வரவழைப்பதற்காகவும் இரு தரப்பினரும் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். உங்களுக்கு இது நான் போடுறேன்னு சொன்னீங்களே, மறந்து போயிட்டேன். இன்னைக்கு யாரும் எனக்கு எழுதவும் இல்லை. யூ கேன் கீப் ரீடிங். இல்லையா, நிறைய படிச்சுட்டே இருந்ததுனாக்கா இந்த மாதிரி கஷ்டமா இருக்காது. ஏன் நம்ம படிக்கணும், தமிழ் நிறைய படிச்சுதான் எனக்கே உதறது. ஆனா இப்ப இத்தனையும் இம்ப்ரூவ்னு அர்த்தம். முன்னால எனக்கும் வந்து அவ்வளவு சரியாலாம் படிக்க வராது, தமிழ் கொஞ்சம் கஷ்டம் எனக்கு. ஆனா இப்போ ஒரு மாதிரி மாதாஜி நான் இங்கிலீஷ்ல தான் படிச்சேன் முழுக்க. இப்பதான் தமிழ் படிக்கிறேன் மாதாஜி. ஓ அச்சா, உங்களுக்கு தமிழ் தெரியாதா? இப்பதான் படிக்கிறடா? நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சேன்.
இங்கிலீஷ் மீடியம்ல படிச்சா ஓகே ஓகே. ஆனா படிங்க, படிக்க படிக்க வந்துடும். நான் பழக்கம் தான் அது. ஆனா இது என்னன்னாலும் நம்ம மதர் டங்ல படிச்சாதான் ஒரு நல்லா புரியுறது. அது ஒரு நீங்க டிஃபரன்ஸ் பார்க்கலாம். இங்கிலீஷ்ல அது மாதிரி தான் இருக்கும். அதுக்கு சரியான வேர்ட் எல்லாம் வராது. ஓகே, இப்ப என்னது நம்ம இப்ப நவீன இதுல என்ன நம்ம பாக்குறோம்னா தொழிலாளர் இதெல்லாம் இருக்கே, என்னது தொழிலாளர் சொல்லுவா, இது என்னுடைய கம்பெனி, நான் வைக்கிறதா சட்டம். எப்பவுமே முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் எப்போதுமே வந்து, நான் என்ன உல்டா சொன்னேன், தொழிலாளர் இஸ் ஒர்க்கர், ஒர்க்கர் கேட்டகரி. முதலாளி வந்து என்னுடைய கம்பெனி, நான் வைக்கிற சட்டம் அப்படிம்பாங்க. தொழிலாளர் அவ்வளவு வேணும் சேர்ந்து இது கோஆர்டினேட்டா வேலை பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி. சோ ஒருவர் நம்ம கீரி பாம்பு சொல்றப்ப இங்க என்னது, நாயும் பூனையும் நாய்களை போல எப்பவும் சீரின்னு இருப்பா. தொழிலாளிக்கு எப்பவுமே திருப்தியா இருக்காது. அவன் வந்து இவன் வந்து நம்ம கிட்ட பணம் இதை வேலையெல்லாம் பண்ணி வாங்கி நல்லா சம்பாதியம் பண்ணி அவன் வந்து ரொம்ப இதா இருக்கான், எனக்கு ஏதோ ஒரு பிச்சை காசு தான் போடுறான், அப்ப எனக்கு இன்னும் சம்பளம் உயர்வு வேணும்னு இவ எப்பவுமே கூறிட்டு இருப்பான். அவன் சொல்லுவான், நான் இவ்வளவு பேருக்கும் நான் சம்பளம் கொடுத்து நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் உனக்கு தெரியுமா, எவ்வளவு இடத்துல கடன் வாங்கி நான் வந்து இந்த பிசினஸ் பண்றேன் உங்களுக்கு தெரியுமா, அப்படி இப்படி அவளுக்கு ஒரு வாதம் இருக்கும், இவங்களும் ஒரு வாதம் பண்ணுவாங்க. சோ இது எப்பவுமே என்னது, உரிமை கொண்டாடுறதுக்கு தான். நீங்க கொடுக்கறது போறாதுன்னு இவன் சொல்ல, ஒரு தொழிலாளி சொல்ல, அவன் சொல்லுவான், நான் உனக்கு கொடுத்ததே அதிகம்பா. இப்பெல்லாம் அந்த மாதிரி ஆயிடுத்து, எல்லாம் ரிட்ரென்ச்மெண்ட் தான். எல்லா கம்பெனி பார்த்தாலும் பண்றதானே பண்ணு, இல்லாட்டி போ. இப்ப அது கூட இல்லை, இப்போ இமிடியேட்டா கேட்கவே மாட்டேன், ஆயாச்சு எங்களுக்கு எல்லாம், உங்களுக்கு வேண்டவே வேண்டாம் நீங்க. ஏன்னா எல்லாம் இப்போ மெக்கானிசம் எல்லாம் இதெல்லாம் வந்ததுன்னா, இப்ப ஏஐ எல்லாம் வந்ததுன்னா இன்னும் போச்சு. அப்ப என்னது எல்லாம் தூக்குறாங்க, ஒருத்தர் வேலையில்லாத பட்டதாரிகள் சொல்லுவோமே, அந்த மாதிரி வேலை இல்லாத இதுதான் இப்ப நிறைய வருது. சோ ஈஷோபனிஷத்து என்னது, வேத அறிவை ஏற்றுக்கொண்டு பௌதிக சொத்துக்களுக்காக சண்டையிடக்கூடாது. இப்போ ஈஷோபனிஷத்தோட இதுல பாத்தீங்கன்னா, அப்ப நமக்கு சாப்பிடணும்னா எது கிடைக்கிறதோ அதை வச்சு சந்தோஷப்படணும்னு. மெயினா இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவன் என்ன ஏமாத்துறான், இவன் வந்து என்ன வச்சு வேலையை பண்ணி அவன் சம்பாதிக்கிறான், அவனுக்கு நிறைய ப்ராஃபிட் வருது அப்படிலாம் நம்ம நினைக்காம, அவனுக்கு என்ன கஷ்டமா இருக்கு, நம்ம அந்த இடத்துல இருந்தாதான் நமக்கு தெரியும். சரி, நமக்கு தெரிஞ்ச வித்தியை நம்ம பண்றோம், அதுக்கு ஏதோ சம்பளம் போட்டு கொடுக்குறான், அது என்ன ஏமாத்துறான், அப்படி அந்த எண்ணம் எல்லாம் வரக்கூடாது. சரி, அப்படி அவனுக்கு ஃபீல் ஆச்சுன்னா லீவ் அண்ட் கோ சம்வேர், இல்லையா? நம்மளெல்லாம் இப்ப வேலைக்கு போய் மாதிரி இப்ப எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாரும் என்னது மிடில் கிளாஸ் பீப்புள் தான். யாரும் அம்பானி பரம்பரையில இல்ல, டாடா பிர்லா பரம்பரையில இல்ல. எல்லாருக்கும் யாரோ ஒருத்தர் வேலைக்கு போனாதான் மற்றவர்கள் நம்மள மாதிரி வயசானவங்க உட்காந்து சாப்பிட முடியும். நம்ம உட்காந்து சாப்பிடறோம்னா எவனோ வேலை பண்ணிட்டு இருக்கான், அந்த பணத்தை தான் நம்ம உட்காந்து பிடிச்சு சாப்பிடுறோம். அப்போ நம்ம ஆல்வேஸ் வி ஷுட் பி தேங்க்ஃபுல். எப்போ ஈஷோபனிஷத்துல அதான் சொல்லியிருக்கு, நம்மளுடைய பங்கு என்ன உண்டோ அது கிடைத்து நம்ம சந்தோஷமா இருக்கணும். வி ஷுட் நாட் ஹேவ் மோர். அந்த ரஜோகுணத்துல இருந்து இன்னும் வேணும், அதுவும் வாங்கணும் இது வாங்கணும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சோ பகவானின் கருணையால் தனக்கு வழங்கப்பட்டுள்ள பொருட்களை கொண்டு ஒருவன் திருப்தி அடைய வேண்டும். மெயினா அந்த ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்தாலே நமக்கு என்ன பண்ணும், எல்லாம் போருமே, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்தா யூல் நாட் அந்த இது வராது, ஒரு என்ன சொல்றது, திருப்தி இல்ல. அதான் இன்னும் வேணும் அந்த மாதிரி எண்ணம் இல்லைன்னா என்னது, ஓகே எல்லாமே சமம் இல்லையா? எது நமக்கு ஒன்றும் யார் பேரு கோபம் வராது, எதுவானாலும் பரவாயில்லைன்னு நம்ம எடுத்துப்போம். ஓகே, அப்ப என்னது, முதலாளிகள் தொழிலாளிகள் அந்த ஒரு இது சண்டைக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். எல்லாருமே அந்த சமாதானத்துல இருந்தா என்ன ஆகும், அந்த மாதிரி இருக்கும். இல்லாட்டா என்ன ஆகும், பொது உடைமைவாதிகளும் எல்லாம் திருடுறாங்க, எல்லாம் திருட்டு பசங்க, இவங்கிட்ட இருந்து வேலை பண்ணி அவன் திருடுறான், அந்த மாதிரி இதெல்லாம் வரும். அப்புறம் வந்து சண்டையிட்டு முதலாளிகளை தோற்கடிக்க முடியாது. ஏன்னா மணி பவர் இருக்கும், ஆள் பவர் இருக்கும், எல்லாம் இருக்கும். சோ நம்ம மெயினா யாரு நம்மளுடைய உரிமையாளர், கடவுள் தான் எல்லாருக்கும் உரிமையாளர். அந்த மாதிரி நினைச்சோம்னா கடவுளை சந்தோஷப்படுத்துறது தான் நம்மளோட மெயின் இதா இருக்கணும். அதுக்குன்னு ஃபுல் டே 24 hours பஜனை பண்ணுன்னு யாருமே சொல்லல. அவர் பண்றதெல்லாம் பண்ணிட்டு இதுலயே கொடுத்துருக்கு, பகவத்கீதாலேயே கொடுத்துருக்கு, உங்களுடைய கடமை உண்டோ அந்த கடமையை பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப ஒரு யங் மதர் இருக்காங்க, சின்ன குழந்தை இருக்கு, இல்ல அந்த குழந்தைக்கு எல்லாம் பால் எல்லாம் கொடுக்க முடியாது, சமைக்கலாம் முடியாது, எனக்கு வந்து ஜப்பா பண்ணும், காலையில மங்களாரத்தி பார்க்கணும், ஸ்கூல்ல எல்லாம் அனுப்ப முடியாதுலாம் இருந்ததுன்னா எப்படி, அதெல்லாம் நடக்காத காரியம். நமக்குன்னு ஒரு விதிச்சிருக்காங்க இல்லையா, நம்ம ஒரு வீட்டுல ஒரு பெண்மணியா இருந்தோம்னா நமக்குன்னு ஏதோ ஒரு கொடுத்துருப்பாங்க, அந்த கடமையை நம்ம பண்ணிதான் ஆகணும். ஒரு புருஷனா இருக்குன்னா எனக்கு ஆபீஸ் போறதுக்கு அதுதான், எனக்கு குடும்ப பாரம் இருக்கு, அந்த குடும்பத்துக்காரங்களுக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும், ஃபீஸ் கட்டணும், அதுக்கு நம்ம உழைத்துதான் ஆகணும். சோ பகவானே சொல்லியிருக்காரு, உன்னுடைய என்ன கடமை உண்டோ அதை பண்ணுப்பா, என்ன உட்காந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே சொல்ல, ஆனா என்னை திங்க் பண்ணு, ஆல்வேஸ் திங்க் ஆஃப் மீ அண்ட் யூ டூ யுவர் டியூட்டி. அர்ஜுனனுக்கு என்ன சொன்ன, நீ போரிடு, அதோட என்ன ரிசல்ட் நான் ஆல்ரெடி தெரியும் எனக்கு. ஆனா உங்ககிட்ட வந்து நிமித்த மாத்திரம், உனக்கு அந்த ஒரு பொசிஷனை கொடுத்துருக்கேன், நீ சண்டையிடு, அந்த கிரெடிட்டை நீ வாங்கிக்கோ இல்லையா? அப்ப ஏன்னா அவன் க்ஷத்ரியனா இருக்கான், க்ஷத்ரியனா இருக்கிறதுனால உனக்கு அதுதான் உன்னுடைய கடமை. சோ பகவத்கீதாலும் இதே தான் சொல்லியிருக்கு, அதே தான் நம்ம வந்து ஈஷோபனிஷத்தும் படிக்கிறோம்.
என்ன படிக்கணும்? எப்பவும் திருப்தி அடைந்து பகவான் சொல்ற வழியில நம்ம இருக்கணும். முழுமுதற் கடவுளின் சொத்துரிமை அவர்கள் இருவரும் அந்த மாதிரி ஆங்கீகரிக்கலைன்னா என்ன ஆகும்? இந்த ஆயுதங்கள் அப்ப நம்ம என்னதுதான் இப்ப நடக்கிறதே வார். நம்ம இன்னைக்கு நிம்மதியா இருக்கோம் இந்த கண்ட்ரில. என்னைக்கு நம்ம இதுல பாம்பு நம்ம பொலிட்டிக்கலி எப்போ எல்லாம் சீன் சேஞ்ச் ஆகும் தெரியாது. நிம்மதி. அப்ப இந்த பாம்பு கண்டுபிடிக்கிறதே, நீ என்ன ஒழிக்க பார்த்தா நான் அதை விட பெரிய பாம்பு வச்சுட்டு இருக்கேன், நான் அந்த இதை போடுவேன், உன்னோட கண்ட்ரியே ஒழிஞ்சு போயிடும். இது மாதிரி அதுல எல்லாம் நம்ம யாருக்குமே இது வராது. எல்லாருக்கும் என்ன வரணும்னா ஆன்மீகத்துல ஒரு நம்பிக்கை வரணும். கடவுள் எந்த கடவுள் வேணா பேரு சொல்லுங்க, அது கிரைஸ்ட் சொல்லுங்க, அல்லா சொல்லுங்க, வேற என்ன வேணா பேரு சொல்லுங்க, ஆனா அந்த கடவுள் தான் வழி நடத்துறாரு, அவர் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர். அந்த மாதிரி எல்லா கம்யூனிட்டிலயும் அந்த மாதிரி இருந்தாலும் யாரும் இன்னொருத்தர் அழிக்கிறதுக்கு எல்லாம் பார்க்கவே மாட்டா. இந்த வெப்பன்ஸ் இதெல்லாம் கிரியேட் பண்றதுக்கு தோணாது. யாரை அழிக்கிறதுக்கு நம்ம வெப்பன் கிரியேட் பண்ணோம்? எல்லாருமே நல்ல விதமா இருந்ததுன்னா என் நெய்பருக்கும் நான் தீங்கிழைக்க மாட்டேன், யார் வந்தாலும் என்ன புன்முறுவலோட எல்லாரையும் வரவேற்கிறேன், எல்லாருக்கும் கொடுத்து பழகி அந்த மாதிரி எல்லாம் நம்ம எனக்குள்ளதை நான் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி எல்லாரும் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வார் எல்லாம் வரவே வராது. ஆனா நம்ம அந்த மாதிரி இல்லாததுனால டு ப்ரொடெக்ட் அவர் செல்ஸ் நம்ம அதை பண்றோம். அது நம்ம இன்னொருத்தால அழிக்க பாக்குறோம். அவனோட எனக்கு சக்தி கம்மி நினைச்சிருக்கியா, அதோட பெரிய பாம்பு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இரு தரப்பினரையும் அழிக்க போவது உறுதி. ஆனா ஃபைனலி என்ன ஆகும்? ரெண்டு பேரும் ஃபைனலி they will get lost. அதனால அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இரு தரப்பினரும் ஈஷோபனிஷதின் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். அது முதலாளியா இருக்கட்டும், தொழிலாளியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஈஷோபனிஷத்து என்ன சொல்லியிருக்கு? எல்லாமே கடவுளுடைய சொத்து தான், அவர் தான் உரிமையாளர், அவருக்கு கீழே தான் நம்ம அடிபணிந்து இருக்கணும். எஸ், ருக்மிணி மாதாஜி லோவர் பண்ணிருங்க, உஷாமூர்த்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனிதர்கள் பூனைகளையும் நாய்களையும் போன்று சண்டையிட வேண்டியவர்கள் கிடையாது. அவர்கள் மனித வாழ்வின் நோக்கத்தையும் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு புத்திசாலிகளாக இருக்க வேண்டியது அவசியம். வேத சாஸ்திரங்கள் மனிதர்களுக்கு உரித்தானவை, பூனைகளுக்கும் நாய்களுக்கும் உரியவை அல்ல. பூனைகளும் நாய்களும் எந்த ஒரு பாவத்தையும் சேர்க்காமல் உணவிற்காக மற்ற விலங்குகளை கொல்ல முடியும். ஆனால் மனிதன் தன்னுடைய கட்டுப்பாடற்ற நாவின் சுவைகளை திருப்தி செய்வதற்காக விலங்குகளை கொன்றால் அவன் இயற்கையின் சட்டங்களை மீறியதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இதனால் அவன் தண்டிக்கப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. வெரி இம்பார்ட்டன்ட் இது இல்லையா? ஒரு இதுவும் என்ன சொல்றாங்க, நம்ம அனிமல்ஸ் கிடையாது, நம்ம எல்லாம் உயிர் என்னது ஹியூமன் பீங். இப்போ வேத சாஸ்திரங்கள்ல யாரால படிக்கணும்? இப்ப நம்ம வீட்லயே ஒரு நாயை வளர்த்துறோம்னாலும் அது நம்மள பார்த்துதான் இருக்கும். இன்னும் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அது பார்க்கும், அவ்வளவுதான். கிளி வேணா சொல்லுமா இருக்கும், கிளிக்கு அந்த திறன் இருக்கு, ஹரே கிருஷ்ணா அது சொல்லுமா இருக்கும். ஆனா மனது அதுல லயிக்குமா? கிடையாது. அப்ப இது எல்லாமே யாருக்கு இருக்கு? ஒரு மனிதனுக்கு தான் இருக்கு. சோ நம்ம வேத சாஸ்திரங்கள் மனிதர்களுக்கு தான் உரித்தானவை, பாக்கியெல்லாம் உயிர்வாழிகள் தான், அதோட உயிர்வாழிகள் தான். பட் அதுக்கு அந்த ஒரு சென்ஸ் கிடையாது அவங்களுக்கு. இந்த கடவுள்னு ஒருத்தர் இருக்கா, ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு, படிக்கணும், ஒன்னும் கிடையாது. இப்ப நம்மளே ஒரு நாய் ஃபார்ம்ல போயிட்டோம்னா நமக்கு அந்த அறிவு போயிடும். அதனாலதான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம இப்போ ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கிறதுனால we are so advantages. அந்த ஹியூமன் ஃபார்ம் இவ்வளவு வருஷம் இன்னும் பண்ணல, எப்படியோ போயிடுது. இனிமே எனக்கு தெரிஞ்சு போயிடுது, இதெல்லாம் படிக்கிறோம். இப்ப இஸ்கான்ல ஜாயின் பண்ணிட்டோம், காலையில மங்களாரத்தி வாங்க சொல்றாங்க, அதுல ஏதோ பர்பஸ் இருக்கு. 16 ரவுண்ட் ஜபம் பண்ண சொல்றாங்க, அதுலயும் ஏதோ பர்பஸ் இருக்கு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுன்னு பண்ணோன்னு நம்ம விஷயம் அண்டர்ஸ்டாண்ட். இது இல்ல நம்மளாலதான் முடியும். நமக்கு வளர்த்துற நாயாலேயோ பூனையாலேயோ வேற எறும்பு பெரிய யானையா இருந்தா கூட முடியாது. அதுக்கு உடல் தான் நல்ல பலத்தோட இருக்கும், பெரிய உருவமா இருக்கே தவிர நம்மள மாதிரி உள்ள அறிவு கிடையாது. அந்த அறிவை உண்டு ஹியூமன் பீங் தான் கொடுத்துருக்கு. வேத சாஸ்திரங்கள் நமக்கு தான் இருக்கு. அதுகளுக்கு பாவம் கூட கிடையாது. அதுகள் இன்னொருத்தால கொன்னு சாப்பிட, ஏன்னா அதுக்கு அப்படிதான் கொடுத்துருக்கு. இந்த நகமும் நல்ல ஷார்ப்பு நகங்களும் அந்த கூர்மையான பல்லும் என்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு அப்படிதான் சாப்பிடணும். இப்ப பெரிய மீன் சின்ன மீனை சாப்பிடணும், அது அப்படிதான் கொடுத்துருக்கு. அதே போல இந்த பெரிய அனிமல்ஸ் எல்லாம் சின்ன மான் எல்லாம் வேட்டையாடிதான் சாப்பிடணும். அதுகளுக்கு எல்லாம் அரிசியும் பருப்பும் கொடுத்து கேஸ் கொடுத்து அதுகளுக்கு பண்ண தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், நமக்கு எல்லா அறிவு இருக்கு, கேஸ் இருந்தா அது யூஸ் பண்ணோம், இல்ல கெரோசின் இருந்தாலும் இதை அடுப்பை மூட்டி நமக்கு அரிசி பருப்பு எல்லாம் சாப்பிடணும். நம்ம என்ன பண்ணிட்டோம், இல்ல எனக்கு இன்னும் சாப்பிடணும், கொன்னு சாப்பிடணும். மீனா இருக்கட்டும், நண்டா இருக்கட்டும், அதுக்கு வாத்தா கொக்கா என்னெல்லாமோ சாப்பிடுறாங்க, என்னதான் சாப்பிடுறாங்க தெரியாது. அப்புறம் சிக்கன், அது என்னது அதோட பேரே எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். சின்னது சிக்கன் லெக்ஸ், அது என்ன லெக், வை நாட் த என்டையர் பாடி, சிக்கன் லெக், இது மாதிரிலாம் வரும். சோ இந்த மாதிரிலாம் அப்ப நமக்கு மனிதர்களுக்கு தான் கொடுத்திருக்காளே, அரிசி பருப்பெல்லாம் சாப்பிடுறது நமக்கு தான் கொடுத்திருக்கா. அதையும் சாப்பிடுவேன்,
சாப்பாட்டுக்கு என்ன நாக்கு அவ்வளவு நமக்கு ஸ்ட்ராங், எல்லாத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட். நான் இன்னொரு மணி அப்ப இன்னும் கூடிய சீக்கிரம் என்ன ஆயிடும், இன்னொரு மனிதன் அழகா இருக்கான்ல பாக்குறதுக்கு. அப்ப இவனோட குடல் எவ்வளவு நல்லா இருக்கும், ஆட்டுக்குடல். ஆட்டுக்குடல் என்ன சொல்லுவாங்க. அப்ப இவனோட நமக்கு மனிதன் நல்லா இருக்கான் பாக்குறதுக்கு, இவனோட குடல் அவ்வளவு டேஸ்டியா இருக்கும்னு சொல்லிட்டு வேணா மனிதனுக்கு ஒண்ணு சாப்பிடுற அந்த ஸ்டேஜும் வரும். எல்லாம் பாகவதத்துல கொடுத்துருக்கு. கலியுகம் முத்தி போச்சுன்னா அந்த மாதிரி எல்லாம் ஆகுமா. சோ இப்பவே நம்ம இது மாதிரி ஒரு மாதிரி கோரமான இதெல்லாம் தான் பாக்குறோம். சோ வந்து என்னது, பூனைகளும் நாய்களும் எந்த ஒரு பாவத்தையும் சேர்க்காம, அதுகளுக்கு எல்லாம் பாவம் கிடையாது. அதுகள் இன்னொருத்தர் அடிச்சு சாப்பிடுறதா அவங்களுக்கு கொடுத்துருக்கு. சோ அந்த மாதிரி இருப்பாங்க. உடனே மற்ற விலங்குகளை கொல்ல முடியும். அவங்க அதுதான் லைஃப். அப்ப அவங்களால கொல்ல முடியும். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு பாவம் கிடைக்காது. ஆனா நமக்கு கண்டிப்பா அது பாவம் கிடைக்கும். ஏன்னா நமக்கு அதெல்லாம் சொல்லப்படல, ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லவே இல்லை. அரிசி பருப்பை தவிர நீ வேறொரு விலங்கை கொன்னு சாப்பிடுன்னு சொல்லவே இல்லை. ஆனா நம்ம நாக்கு அப்படி பழகினதுனால இது என்னது, இந்திக்காரங்களா சொல்லுவா காஸ் பூஸ் அப்படிமாங்க. என்னன்னா அந்த பச்சை காய்கறிக்கு என்னது எல்லாம், அது நாக்குக்கு ஒரு சுவையே இல்லை. இதெல்லாம் போயிட்டு ஏமா மனுஷன் சாப்பிடுவேனா, நல்லா அந்த ஆட்டுக்கறியை கொண்டு வா, மாட்டுக்கறியை கொண்டு வா அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு சொல்லப்படவே இல்லை. சோ வந்து ஆனால் மனிதன் தன்னுடைய கட்டுப்பாடற்ற நாவின் சுவையை திருப்தி செய்வதற்கா, என்னுடைய சுயநலம் என்னது, என்னுடைய நாகுக்கு திருப்திக்கு வேண்டி நான் இன்னொரு மனிதன்ல இப்ப வரைக்கும் மனிதன் வரலை. ஆனா கூடிய சீக்கிரம் வந்துடும். மிருகத்தையோ விலங்கோ ஏதோ ஒண்ணு சம்திங் நமக்கு ஒண்ணு சாப்பிடுறோம். ஜஸ்ட் பிகாஸ் நம்ம இது இல்லையா, செல்ஃபிஷ். என்னுடைய நாக்கு சுவைக்கு வேண்டி வேறொரு விலங்கை அடித்து சாப்பிடுறேன் அப்படின்னு. சோ அந்த மாதிரி கொன்றால் அவன் இயற்கையின் சட்டங்களை மீறியதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அவன் என்ன பண்றோம்னா அதுக்கு வந்து நம்ம இதுல அப்படி மன்னிப்பு கோரி எவ்ரி சண்டே நம்ம போயிட்டு அது இது சொல்லுவாங்க, கன்ஃபெஷன் பாக்ஸ்ல போயிட்டு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், நான் அதை அடிச்சு சாப்பிட்டேன் இதை அடிச்சு சாப்பிட்டேன், உன்னை மன்னித்தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சர்ச்ல வெளியில வந்தா என்னது, பாவ மன்னிப்பு ஆகிவிட்டது. அப்ப இந்த புதிய விலங்கை கொண்டு சாப்பிட்டு திரும்பி அடுத்த வாரம் போயிட்டு பாவம் மன்னிப்பு. நமக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நம்ம ஸ்கிரிப்சர்ல என்ன சொல்லியிருக்கு, பாவம் பண்ணா அதுக்கு அனுபவிக்கதான் வேணும். இல்ல புண்ணியம் பண்ணா என்னது, அதுவும் அனுபவிப்பேன். நல்லது பண்ணா அதோட அனுபவம் இருந்தது. இப்ப நம்ம கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம், காலையில ஏந்துக்கிறோம், ஜபம் பண்றோம், எவ்வளவு நம்மளால முடியறதோ பண்றோம். இதோடைய பலன் கண்டிப்பா கிடைக்கும். இதோட பலன் கிடைக்கும். நம்ம பண்றது நம்ம பசங்களுக்கும் போய் செய்யறோம். அது நான் சொன்னேன் இல்ல, நம்ம கிளாஸ்ல தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ பீங் அ வைஃப், வென் அவங்க ஹஸ்பண்ட் ஏதாவது நல்ல காரியம் பண்ணா அந்த நல்ல காரியம் அவர் எவ்வளவு பண்றோம் அதுல 50% நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருமா. அப்புறம் நம்ம நல்ல காரியம் பண்ணினா அப்ப ஹஸ்பண்டுக்கு போகும்போது அவருக்கு எல்லாம் போகாதான். அப்ப நமக்கு எவ்வளவு அட்வான்டேஜ். பீங் அ ஃபீமேல் நம்ம வந்து இப்ப பெண் இதுல இருக்கிற பெண் உருவத்துல இருக்கிறதுனால நம்ம பண்ற புண்ணியம் எல்லாம் நமக்கு மாத்திரம்தான் வந்து சேரும். நம்ம புருஷர், நம்ம இந்த கல்யாணமான ஹஸ்பண்ட்க்கு வந்து அவங்க ஏதாவது நல்ல காரியம் பண்ணா அதுல 50% நம்மள சாரும். அதே போல அவங்க பண்ண பாவம் நமக்கு வருமா, வராது. பாவம் பண்ணா இப்ப இதெல்லாம் இந்த ஸ்டோரியில எல்லாம் நம்ம கேட்கலாம். மிருகா இல்ல, மிருகாரி ஸ்டோரி. நாரதர் வந்து உபதேசம் பண்ற, அவரெல்லாம் கொண்டு சாப்பிட்டு நான் என்ன பண்றது, எனக்கு குடும்பஸ்தன், எனக்கு அம்மா இருக்கா, அப்பா இருக்கா, குழந்தைகள் இருக்கா, மனைவி இருக்கா, அவங்களுக்கு எல்லாம் பொங்கி போட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுக்க முடியாதா. அதனாலதான் அவன் வந்து மிருகாரி ஹண்டர், அவன் வந்து இது வேட்டைக்காரன். அப்ப அவர் நாரதர் சொல்றான், ஆனா இதுல எவ்வளவு பாவம் வரும், அதெல்லாம் உனக்குதான் சொந்தம். அது எப்படி நான் எல்லாம் நான் எனக்கு வரதெல்லாம் பங்கிடுறேன் இல்லையா, அப்ப என்னோட பாவங்களும் அவங்க தானே பங்கிட்டுப்பாங்க. அதெல்லாம் கிடையாது அப்படின்னா, அப்படியா நீ வேணா கேட்டு பாரு, அவங்களுக்கே கேட்டு பாரு அவங்க பங்கு போட்டுப்பாங்களான்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் இதுல கட்டி, நீங்க ஓடிடாதே இங்கே இருன்னு சொல்லிட்டு மரத்துல கட்டிட்டு அவரு வீட்டுக்கு போறான். வீட்டுல போய் கேக்குறான், அப்பா நீ வந்து நான் வந்து நிறைய பாவ செயல் தான் பண்றேன், ஒரு மிருகம் பறவைகள் எல்லாம் என்னது கொலை பண்ணி உங்களுக்கு கொண்டு வரேன், அதை தான் நீங்க இது சமைச்சு சாப்பிடுறீங்க. அப்ப அதெல்லாம் பாவ செயல் இல்லையா, அப்ப அந்த பாவத்துல நீங்க பங்கு போடுவா. சே பாவத்தெல்லாம் பங்கு நான்லாம் போட்டுக்க முடியாது. உன்னோட டியூட்டி டு ப்ரொவைட், எங்களுக்கு ஏதோ சாப்பாடு நீ கொடுக்கணும், அவ்வளவுதான். அத பாவம் நீ சம்பாதிக்கிறேன்னா அந்த பாவத்துல நாங்க பொறுப்பாளி இல்லை. அம்மாவும் அது சொல்றாங்க, அப்பாவும் சொல்றான், பசங்களும் சொல்றான், மனைவியும் சொல்றான். அப்பதான் உனக்கு ரியலைஸ் ஆகுது, நான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான வேலை பண்ணிருக்கேன், இவ்வளவு நான் பண்ணிருக்கேன், அவங்களுக்கு வேண்டி நான் உழைத்து நான் இவ்வளவு திருட்டுத்தனமா கொலை பண்ணி எல்லாம் பண்ணினாலும் பாவ செயல் ஃபுல்லா எம்மண்டையில கட்டப்படுறது. இனிமே வந்து நல்லதா வாழறேன் அப்படின்னு வால்மீகியோட கதையும் அந்த மாதிரி இருக்கும். வால்மீகியோட அந்த என்னது வால்மீகி அவன் பெரிய ஒரு சேஜே ஆயிட்டாரு. அப்படியே வால்மீகா அப்படின்னா என்னன்னா எறும்பு புற்று, அது பெரும்பு புற்று, அதுக்குதான் வால்மீகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து அவருக்கு வால்மீகினே பேர் வந்தது. அப்படியே இப்ப வந்து அவர் ஒண்ணு வந்து நாரதர்கிட்ட சொல்றாரு, நீங்க சொன்னது கரெக்ட் தான் சாரு, இப்ப எப்படி நான் இப்ப இதுல இருந்து எப்படி வெளியில வருதுன்னா பகவான் பேரெடு, ராமா சொல்லு அப்படின்னு. வாயில ராமானே வரமாட்டேங்கிறது, அவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிருக்காரு. அப்புறம் வந்து அப்படி வரலையா, சரி ஒரு மரம் தெரியறதுல மரம் சொல்லுனா மரம், அதை திரும்பி சொல்லுனா வரா வந்துடுத்து, வாயில வந்துடுத்து அவருக்கு.
அப்ப சொல்ல ஆரம்பிச்சது அப்படியே உட்காந்து ராமா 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 சொல்றார். எறும்பு புத்து எப்போ வரும்? எதுவும் டிஸ்டர்ப் ஆகாம ஒரு இடம் இருந்ததுன்னா எறும்பெல்லாம் அதோட ஹவுஸ், அதோட வீடு கட்டி அப்படி போகுது. அவர் உடம்பு முழுக்க எறும்பு கூட அந்த மாதிரி ஆயிடுதான். அது உடம்புல அது எறும்பு கடிக்கிறது கூட தெரியாம அவர் ராமா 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 சொல்லி சொல்லி என்னவா ஆயிட்டார், வால்மீகி ஆயிட்டார். இதெல்லாம் நம்ம நிறைய ஸ்டோரி படிக்கலாம். நீ போக போக இதுல எல்லாம் நீங்களாம் கேட்ட ஸ்டோரியா தான் இருக்கும். சோ இதெல்லாம் என்ன வர்றதுனாக்கா, நம்ம மனிதனா இருக்கிறவங்க என்னது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும். நமக்கு உள்ளதான் நம்ம சாப்பிடணும். விலங்குகளை கொண்டு சாப்பிடுறது அதுல என்ன பாவம் உண்டோ கண்டிப்பா அதுக்கும் அனுபவிக்கிறது தான் வேணும். அவன் இயற்கையின் சட்டங்களை மீறியதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இதனால் அவன் தண்டிக்கப்படுவான். எவ்வளவு நேரம் ஆச்சு பாக்குறேன். எவ்வளவு இருக்குது? ஓ இவ 2 ஒரு பேஜ் 2 பேஜ் தண்டிக்க 1.5 பேஜ் தான் இருக்கு. முடிச்சுடலாம். இங்க ஃபர்ஸ்ட் இது முடிச்சுடலாம். இந்திராணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கல அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்றோம். ருக்மணி மாதாஜி படிச்சிட்டீங்க இல்லையா? நீங்க லோட் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. யாருக்கு இன்ட்ரெஸ்டோ அவங்க படிக்கணும், இல்லைன்னா நீங்க படிங்க. இந்திராணி மாதாஜி. மனிதர்களுக்கான வாழ்க்கை நெறிகளை விலங்குகளிலே செயல்படுத்த முடியாது. புள்ளி அரிசியையோ கோதுமையோ சாப்பிடுவதில்லை, பசுவின் பாலையும் பருகுவதில்லை. ஏனெனில் விலங்குகளுடைய தசையின் வடிவில் அதற்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறு விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு மத்தியில் சில உயிரினங்கள் தாவர உண்ணிகளாகவும் சில உயிரினங்கள் ஊன் உண்ணிகளாகவும் இருக்கின்றன. ஆனால் எந்த ஓர் உயிரினமும் பகவானுடைய விருப்பத்தின் பேரில் வழங்கப்பட்டுள்ள இயற்கையின் சட்டத்தை மீறுவது இல்லை. விலங்குகள், பறவைகள், ஊர்வனம் மற்றும் இதர கீழ்நிலை உயிரினங்கள் இயற்கையின் சட்டத்தை உறுதியாக பின்பற்றுகின்றன. எனவே அவற்றுக்கு பாவம் ஏதும் கிடையாது. வேத அறிவுரைகளும் அவற்றுக்கு தேவையில்லை. மனித வாழ்வு மட்டுமே ஒரு புள்ள வாழ்வாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம் இல்லையா? அவங்களுக்கு எல்லாம் பாவம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையா அதுதான் பண்ணணும், வேற வழி கிடையாது. நமக்கெல்லாம் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. ஒன்லி நம்ம சொந்த அந்த நாக்கோட டேஸ்டுக்கு வேண்டி நம்ம விலங்கெல்லாம் அடிச்சு சாப்பிட. ஓகே, இத்தனை நாள் பண்ணிட்டோம், என்ன பண்ண முடியும்? நம்ம அது தப்பு எழுதிட்டோம், என்ன பண்ண முடியும்? அதுக்கு அனுபவிக்கும், டெஃபினட்டா அதுக்கு ஆனா அது என்னதுன்னா பகவான் he will do சமரசம். அப்படின்னா இப்ப ஹரே கிருஷ்ணா நாமஜபம் எல்லாம் சொல்லும் போது என்ன ஆகும்? காலையில எழுந்துக்கிறோம், எவ்வளவு நம்மளால முடியுமோ அவ்வளவு நம்ம தியானம் பண்றோம், பகவானை நினைக்கிறோம். அப்ப என்னது மோஸ்ட் ஆஃப் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப இந்த பாவம் தான். தெரியாது, அறியாத்தனமா பண்ணதெல்லாமே வில் கெட் எக்ஸ்கியூஸ். ஆனா ரொம்ப எல்லாம் பண்ண மாட்டார், ஒரு பிறவை கொடுப்பார். இப்ப மாதிரி ஆச்சாரியர்கள் எல்லாமே பிறந்திருக்காங்க இல்லையா? இப்ப பிரபுபாதாவே ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கலாம். அவர் என்ன பாவம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் கோலோகம் பிருந்தாவனம் போகாம திரும்பி வந்தார். அவருக்கு இதுதான் கடைசி வாழ்வுன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இன்னும் மற்றவர்களை எல்லாம் இந்த இதுல கொண்டு வாங்க. அவர் மூலமா எவ்வளவு பேர் ஒரு பகவானுடைய என்ன அறிவுன்னு என்ன இருக்கு, வாட் இஸ் தேர் இன் பகவத்கீதா, நம்ம என்னதான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டி பண்ணிட்டு போயிட்டார். சோ அதுக்கப்புறம் அவர் அந்த ஒரு பண்றதுக்கு வேண்டி என்ன டார்ச் பேர சொல்லுவோமே, அந்த வழி காட்டுறதுக்கு வேண்டி அவர் இந்த ஒரு உருவம் எடுத்துன்னு இந்த ஜென்மத்துல ஒரு மனித ரூபத்துல நமக்கு இதெல்லாம் பண்ணிட்டு அவர் போயாச்சு. இனிமே யூ திங்க் அவர் இவ்வளவு கோயில் கட்டி இவ்வளவு பேரை ஹரே கிருஷ்ணா சொல்ல வச்செல்லாம் பண்ணுவா, அவருக்கு திரும்பி ஒரு மனித உருவமோ இல்ல ஏதோ ஒரு உருவம் வருமா? கிடையவே கிடையாது, போயாச்சு. அது போல நிறைய மக்கள் அவங்க இந்த மக்கள்னு இல்ல, நிறைய பேர் அந்த மாதிரி போயாச்சு. அதுல தான் பகவத்கீதா நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். ஸோ வாட் இஸ் செட் இஸ் இப்ப இந்த மாதிரி பசு பாலை கொடுக்கறது. ஆனா அது அந்த பாலை குடிக்காது. மரம் நமக்குதான் கனி காயெல்லாம் கொடுக்கறது, அது உண்ணாது. இதுல இருந்து நமக்கு படிக்கணும். அப்போ சில உயிரினங்கள் ஊனிகளாகவும் இருக்கின்றன. ஆனால் எந்த ஒரு உயிரினமும் அவளுக்கான அதனால என்னது பகவான் என்ன சட்டம் கொடுத்துருக்கோ அதுதான் அது ஃபாலோ பண்ணும். அது மீறது கிடையாது. அது தட் இஸ் ஹவ் இஸ் இன்பில்ட். அதுக்கு மூளை அவ்வளவுதான், என்ன சொல்லியிருக்காங்களோ அது பண்ணும். நம்ம மனிதர்கள் தான் அதெல்லாம் மீறதுனால பாவம் புண்ணிய கணக்கெல்லாம் நமக்கு தான் இருக்கும். சோ ஊர்வன மற்றும் இதர கீழ்நிலை உயிரினங்கள் இயற்கையின் சட்டத்தை உறுதியாக பின்பற்றுகின்றன. அதுக்கெல்லாம் படிப்பு ஸ்கூலும் போல காலேஜும் போல நம்ம அதெல்லாம் போனதுனால்தான் ரொம்ப ஓவர் ஸ்மார்ட், நம்ம மீறதுக்கு எல்லாம் பாக்குறோம். எனவே அவற்றிற்கு பாவம் ஏதும் கிடையாது, வேத அறிவுரைகளும் அவற்றிற்கு தேவையில்லை. அப்ப நான் மனித வாழ்வு மட்டுமே பொறுப்புள்ள. இப்ப நமக்குதான் இந்த பாவ புண்ணியம் எல்லாம் கணக்கு நமக்கு உண்டு. சரி, அப்புறம் யாரு இன்னும் ஹேண்ட் ரைஸ் பண்ணல? யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணல? இன்னும் லாஸ்ட் பேஜ் யாரு இது வரைக்கும் படிக்கலையோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கலாம். அம்பிகா மாதாஜி படிச்சிட்டீங்க இல்லையா? நீங்க தான் ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் படிக்காதவங்க இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. மதனா மாதாஜி படிக்கலையா? படிங்க, மதனா மாதாஜி படிங்க. அப்புறம் ராஜேஸ்வரி மாதாஜி. ஐ திங்க் 2 பேராகிராஃப் தான் இருக்கு, படிங்க மாதாஜி. அவ்வாறு இருப்பினும் சைவ உணவிற்கு மாறுவதால் மட்டும் இயற்கையின் சட்டங்களை மீறுவதிலிருந்து தப்பிக்கலாம் என்று நினைப்பது தவறாகும். காய்கறிகளுக்கும்
உயிர் உண்டு. ஓர் உயிரினம் மற்றொரு உயிரினத்திற்கு உணவு என்பதே இயற்கையின் சட்டம். இருப்பினும் மனிதர்கள் முழுமுதற் கடவுளை அங்கீகரிக்க வேண்டியது அவசியமாகும். எனவே சைவ உணவை மட்டுமே சாப்பிடுபவன் என்று ஒருவன் கர்வமடைய கூடாது. பகவானை அங்கீகரிக்கும் அளவிற்கு விலங்குகளின் உணர்வு வளர்ச்சியடைவதில்லை. மனிதர்களோ வேத சாஸ்திரங்களிலிருந்து பாடம் பயின்று இயற்கையின் சட்டங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை அறிந்து அத்தகு அறிவிலிருந்து நன்மையை பெறும் அளவிற்கு போதிய புத்தியுடையவர்களாக உள்ளனர். மனிதன் வேத சாஸ்திரங்களின் அறிவுரைகளை புறக்கணித்தால் அவனது வாழ்க்கை மிகவும் அபாயகரமாகிறது. எனவே மனிதன் முழுமுதற் கடவுளின் அதிகார தன்மையை அங்கீகரித்து அவரது பக்தனாக வேண்டியது அவசியம். அவன் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டில் அர்ப்பணிக்க வேண்டும். பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவின் மீதியை மட்டுமே ஏற்க வேண்டும். இஃது அவன் தனது கடமையை முறையாக நிறைவேற்ற உதவும். ஒரு தூய பக்தனின் கரங்களிலிருந்து சைவ உணவை தாம் ஏற்றுக்கொள்வதாக பகவத்கீதையில் பகவானே நேரடியாக கூறியுள்ளார். எனவே மனிதன் சைவ உணவில் உறுதியாக இருப்பது மட்டுமின்றி பகவானுடைய பக்தனாகி தனது எல்லா உணவையும் பகவானுக்கு அர்ப்பணித்து அத்தகு பிரசாதத்தை கடவுளின் கருணையை ஏற்பவனாக வேண்டும். இவ்வழியில் செயல்படுபவர்கள் மட்டுமே மனித வாழ்வின் கடமைகளை முறையாக நிறைவேற்ற முடியும். தங்களது உணவை பகவானுக்கு அர்ப்பணிக்காதவர்கள் பாவத்தை மட்டுமே உணர்கின்றனர். மேலும் அந்த பாவத்தின் விளைவாக பல்வேறு வகையான துன்பங்களுக்கு தங்களை உட்படுத்திக் கொள்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3.13 சொல்லிருக்கு. அவங்க வந்து 3.13 அது சொல்லியிருக்கு. எல்லாமே பகவத்கீதை பேசுதான். பகவத்கீதை என்னது எல்லா உபநிஷத்தோட சாரம் தான். அது எல்லாமே சம்மரி ஆஃப் ஆல் உபநிஷத். சோ இதை என்ன சொல்லியிருக்கு? அப்ப தாவரம் மாத்திரம் நாங்க சைவ உணவு தான். அப்ப நாங்க பெருமையெல்லாம் அடிச்சுக்க முடியாது. சைவம் அது என்னது, பிளான்ட்ஸ்க்கு உயிர் இருக்கு. கொஞ்சம் அறிவு கம்மியா இருக்கும் ரொம்ப தொடர்ந்து. அப்ப நம்ம வந்து அந்த என்னது ஃபுல்லாவே எடுத்து நம்ம சாப்பிடறது இல்லை. ஏதோ ஒரு வெண்டைக்காய் பறிச்சோம், ஒரு கத்திரிக்காய் பறிச்சோம்னா என்னது அந்த ட்ரீ அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு அது ஒரு காயை பறிச்சு நம்ம சாப்பிடுறோம். அது சரி, தட் இஸ் ஆல்சோ மெயின்டைன். அதை நம்ம பறிக்கலன்னு என்ன ஆகும்? அப்படியே காஞ்சி போய் அப்படியே விழுந்துடும். அது காஞ்சி போனது நமக்கு பிரயோஜனம் இல்லை, யாருக்கும் பிரயோஜனப்படும். அப்ப நம்ம அதை எடுக்கலாம். ஆனா நம்ம நன்றியோட இருக்கலாம். அதனால நம்ம ஸ்கிரிப்சர்ல என்னது, ஒரு ட்ரீக்கு கூட நம்ம வந்து ஒரு மரத்துக்கும் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், ஒரு விலங்குக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். ஏன்னா எல்லா இடத்துலயும் உயிர் வாழி இருக்குன்னு ஒரு அந்த இது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரணும். அதனால தான் வந்து அந்த இதையே நம்ம வந்து ஒரு தாவரத்தையே நம்ம எடுக்கிறோம்னால அதுக்கும் வலிக்கும் இல்லையா, ஒரு சின்ன பெயின் இல்லாம இருக்காது இல்லையா. அதுவும் நம்ம வந்து எடுத்து குக் பண்ணி சாப்பிடுறோம். அப்போ அதுவும் பெரிய அதுவும் பாவ செயல் தான். ரொம்ப பெரிய ஒரு பாவம் இல்லைனாலும், ஒரு விலங்கை அழித்து அதை கொண்டு நம்ம சாப்பிடுற அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு இதுல பறிக்கிறோம் ஃபுல்லா. இப்ப கொத்துமல்லி அந்த மாதிரி ஏதோ கீரை வகையெல்லாம் இருந்ததுன்னா அப்படியே எடுக்கதான் வேணும். நம்ம எடுத்தப்புறம் அதுக்கு உயிர் இல்லை இருந்தாலும் அது ரொம்ப சின்ன மைன்யூட், ஸ்டில் தட் இஸ் பாவம். நம்ம இதுல ஸ்கிரிப்சர்ல கிளீனா கொடுத்துருக்கு, அதுவும் பாவம் தான். அப்ப என்ன பண்றோம்? அது நம்ம அதை பறித்ததையும் என்ன பண்றோம், எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி முதல்ல பகவானுக்கு ஆஃபர் பண்ணிவிடும். இப்ப பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது என்ன ஆகும்? அது பாவங்கள் எல்லாம் நமக்கு வந்து அண்டாம அது அப்படியே பாதுகாக்கப்படுறோம் நம்ம. ஏன்னா பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணது அது பிரசாதமா ஏத்துக்கிறோம். அது பிரசாதமா ஏத்துக்கும் போது என்ன ஆகும்? நம்மளுடைய அந்த பாவம். அதனால்தான் வந்து நம்ம எப்பவுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும்னு ஏன் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம பண்றதும் பாவம் தான். சைவ உணவு சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு பெருமையெல்லாம் அடிச்சுக்க கூடாது இதுல. அதனாலதான் கிளியரா போட்டிருக்காங்க. சைவ உணர்வுக்கு மாறுவதால் மட்டும் இயற்கையின் சட்டங்களை மீறுவதிலிருந்து தப்பிக்கலாம் என்று மாத்திரம் நினைக்க கூடாது. காய்கறிகளுக்கும் உயிர் உண்டு, அதையும் நம்ம சமைச்சு சாப்பிடுறோம். அப்ப என்ன பண்ணோம்? அதுதான் பகவான் அதுதான் ஏத்துப்பாரு. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம். அவர் வந்து காட்டுக்கறி மாட்டுக்கறி கேட்கவே இல்லை. நான் அதை தான் சாப்பிடுவேன்னு அதுக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ணவும் முடியாது. அப்ப அது பகவானுக்கு ஆஃபர் பண்ண முடியாததை கொண்டு நம்ம சாப்பிடுறோம். எவ்வளவு பெரிய பாவம் இவ்வளவு காலமா நம்ம பண்ணிருக்கோம் இல்லையா? அப்ப அதுல வெளியில வரணும் என்னது, சைவ உணவு. ஓகே, அந்த சைவ உணவுலயும் பாவங்கள் இருக்கு. ஆனா அதை என்ன பண்ணும்? பகவானுக்கு படைக்கலாம். ஏன்னா பகவான் இந்த 4 இதுதான் சொல்லியிருக்காங்க. பத்திரம், ஒரு இலை கொடுங்க, என்னது துளசி இலை. புஷ்பம், பகவானுக்கு ஆஃபர் என்னது, பூக்களை பறிச்சு கொடுக்கலாம். பத்திரம் புஷ்பம் பலம் அப்படின்னா என்னது, இது ஃப்ரூட்ஸ், அது பழங்களுக்கு பலம் சொல்லுவாங்க. அது அண்ட் தோயம், தண்ணி. டெய்லி பகவானுக்கு முன்னாடியே எல்லாருமே 18 days கோர்ஸ்லயே வந்து சொல்லியிருப்பாங்க,
பகவானுக்கு எப்பவுமே ஒரு கிளாஸ்லயோ ஒரு கிண்ணத்துலயோ தண்ணி வச்சு மூடிட்டு இருக்கணும். பகவானுக்கு தாகம் எடுக்கும், பகவானுக்கு தண்ணி கொடுக்கணும். அந்த தண்ணி இருந்துட்டே இருக்கணும் எப்பவுமே, டெய்லி மாத்தணும். அப்புறம் என்ன பண்ணணும், ஒரு டெய்லி வந்து பகவானுக்கு ஏதோ ஆஃபர் பண்ணணும். அந்த ஆஃபர் பண்ணினது சாப்பிடணும். இல்ல நான் டெய்லி அதெல்லாம் முடியாது, ஒரு பால் தான் வைக்கிறேன்னு, சரி அந்த பாலை வந்து ஃபுல் பால் வந்து 4 லிட்டர் நாங்க இது காய்ச்சறோம் அப்படியே வைக்கணும்லாம் கிடையாது. சின்ன கிண்ணத்துல காய்ச்சினதுல இருந்து சின்னத்தை எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சு ஒரு துளசி இலை போட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அந்த பால் அப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு அதை அப்படியே நம்ம வந்து பால் இந்த எதுல காய்ச்சிருக்கோமோ அதுல மிக்ஸ் பண்ணிட்டோம்னா என்டையர் திங் வில் பிகம் பிரசாதம். அது கோயில்ல எல்லாம் இப்ப இவ்வளவு பேர் வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அண்டான் குண்டான்ல எல்லாம் சமைப்பாங்க. அவ்வளவுமா அந்த கர்ப்ப கிரகத்துல கொண்டு போய் நைவேத்தியம் பண்றாங்க? இல்ல, ஏதோ சின்ன ஒரு பாத்திரத்துல வந்து நைவேத்தியம் பண்ணி அதை திரும்பி அங்க சமையல் அறையில போய் மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ the entire food will become ஒரு பிரசாதம். எல்லாமே அதனாலதான் நம்ம கோயில்கெல்லாம் போனா ஏன் நமக்கு நல்ல ஒரு ஃபீல் வருது, அந்த பிரசாதத்தை உண்கிறோம். அது பிரசாதம் எல்லாம் பிரசாதம் மாறிவிட்டதுனாக்கா பாவங்கள்ல இருந்து நம்ம வந்து விடுபடலாம். அவன் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டில் அர்ப்பணிக்க வேண்டும். பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவின் மீதியை மட்டுமே இருக்க வேண்டும். ஒரு இது ரொம்ப ஸ்ட்ரிக்ட் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியல. இப்போ நம்ம டிராவல்ல இருக்கோம், ஒரு கல்யாணமே வருது, எவன் சமைக்கிறானோ பகவானை நினைத்து சமைச்சா ஓகே, பட் தெரியாது இல்லையா யாரெல்லாம் சமைக்கிறாங்களோ, ஒண்ணும் தெரியாது. இப்போதைக்கு அது போட்டோம், ஏன்னா இப்ப நம்ம லெவல் 3ல தான் இருக்கோம். ஆனா முடியற அளவுக்கு நம்ம வந்து வீட்லயே நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணோம். எது நம்ம பண்றோம், காலையில பால்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். பால் எப்படி காய்ச்சுவாங்க இல்லையா, காய்ச்சாம. ஆனா இப்ப எல்லாம் நிறைய பேர் வீட்டுல கேட்கறேன், பால் எல்லாம் சாப்பிடறதே இல்லைன்னு. பால் இல்லாம அந்த மாதிரி இருக்காங்கன்னு. ஓகே, அப்ப நம்ம தண்ணி வச்சுதான் ஆகணும். பகவானுக்கு வந்து பூ கிடைச்சதுன்னா பூ, சில ஊர்ல எல்லாம் பூ கிடைக்காது, அது ஓகே, பட் துளசியும் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிற ஊரும் இருக்கு, நான் பார்த்திருக்கேன். சோ ஆனா என்ன பண்ணலாம், ஓகே, அது துளசியும் இல்லைன்னா என்ன பண்ணலாம், நோ ப்ராப்ளம். அதுக்கு என்ன ஹெர்பு என்ன சொல்லுவா, அது என்ன பேரு சொல்லி ஐ ஃபர்காட் தி நேம். ஓகே, பட் ஆனா என்னது, தினமுமே பகவானுக்கு நம்மளால் இயன்ற அளவுக்கு, ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலும் சம்திங், பாக்கி எல்லாம் நம்ம இன்னும் சாப்பிடுறோம், வெங்காயம்லாம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி, அது அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு என்ன பண்ணணும், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். ஒரு சாதமாவது வெடித்து அது ஒரு நெய் ஒரு தயிர் சம்திங் கொடுத்து பகவானுக்கு அந்த மாதிரி கொடுத்து நம்ம அந்த தயிர் சாதம் சாப்பிட்டு வேற ஏதாவது சாப்பிட்றோம்னா சாப்பிடலாம். பட் மெதுவா எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி என்ன பண்ணணும், இப்ப எல்லாரும் மங்களாரத்துக்கு வரா போல நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்றதுதான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி வெளியில போறோம்னா ஓகே, அந்த நாள்ல எக்ஸ்கியூஸ் என்ன பண்ண முடியும், டெய்லி எல்லாம் வெளியில போக மாட்டோமே, அந்த மாதிரி பண்ணோம். ஸோ இதுதான் இதை வந்து லாஸ்ட்ல கொடுத்துருக்க, தங்களுக்கு உணவை அதுதான் நம்ம அந்த பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிட்டோம்னா அதுல பாவத்தை உண்கிறோம்னு. யாரு இப்ப ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கணும் இல்லையா லாஸ்ட்? ஆமா மாதாஜி, ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய சொத்துரிமையை புறக்கணித்து இயற்கையின் சட்டங்களை மீறுவதே பாவத்திற்கான மூல காரணமாகும். இயற்கையின் சட்டங்களை அல்லது கடவுளின் கட்டளைகளை ஏற்க மறுப்பது மனிதனுக்கு அழிவை வரவழைக்கிறது. அதே சமயத்தில் நிதான புத்தியுடன் இயற்கையின் சட்டங்களை அறிந்து தேவையற்ற விருப்பு வெறுப்பினால் பாதிக்கப்படாமல் இருப்பவன் நிச்சயமாக பகவானால் அங்கீகரிக்கப்பட்டு நித்திய இலக்கமாகிய முதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்ப செல்ல தகுதியுடையவன் ஆகின்றான். ஹரே கிருஷ்ணா. நமக்கு எல்லாருக்குமே கடவுளுடைய திருநாட்டிற்கு தான் போனோம். அப்ப நம்ம அதோடைய தகுதி பெற்று விட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு இது வேணும் இல்லையா, சும்மாலாம் வந்து பக்தி பண்ணேன் எனக்கு கூட்டின்னு போங்கன்னா பண்ணல. we have to be capable for that. நம்ம வந்து அதுக்கு தகுதி உள்ளவனா நம்ம வந்து மாத்திக்கணும். அப்ப இந்த மாதிரி பண்ண எஸ் ஐ எம் கேப்பபிள். நான் காலையில இருந்துக்கிறேன், 16 ரவுண்ட் மினிமம் சொல்லியிருக்காங்க, அது பண்றேன், ஆஃபர் பண்ணதுதான் சாப்பிடுறேன். இப்ப நடுவில் வரும் ஏகாதசி வரும், ஏகாதசிக்கு நான் வந்து விரதம் இருக்கேன். விரதம்னு உபவாசம், பகவானை நினைத்து பகவானோட இதுல இருக்கும். அப்புறம் இந்த நிர்ஜலம் எல்லாம் சொல்லவே இல்லை, நீங்க சாப்பிடலாம், தானியங்களை தவிர்த்து நீங்க பண்ணுங்க. இல்ல என்னால முடியும் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஓகே. எனக்கெல்லாம் இருக்க முடியாது நிர்ஜலா, நான் தண்ணி குடிச்சுட்டே இருப்பேன். சில பேருக்கு எஸ் தண்ணி கூட குடிக்காம இருக்க முடியும் அவங்களால, அவங்க இருப்பாங்களா இருக்கும். நம்மள ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி பகவானை வந்து டெஸ்ட்டுக்கு எல்லாம் கூப்பிட முடியாது. அப்புறம் நம்ம அடுத்த நாளைக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல போய் சலைன் ஊத்துவாங்க, ஏத்துவாங்க. அப்புறம் வீட்டுல இருந்து அவ்வளவு இது வந்துடும், செலவு வச்சுட்டு உடம்பும் இது பண்ணிக்கிற நிறைய பேரோட வீட்டுல நான் பார்த்திருக்கேன். அப்ப அவங்க கிட்ட என்ன சொல்லுவேன், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க. ரொம்பலாம் நம்ம வந்து we are not living in temple, right? நம்ம வந்து கோவில்லே இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆச்சாரம். அவங்களும் பாத்ரூம் போயிட்டு வந்தா கூட ஒண்ணு குளிக்கணும், அவங்களுக்கு குளிச்சுட்டு தான் திரும்பி they can enter the temple இல்லையா. அப்ப அந்த மாதிரி எல்லாம் அவங்க ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. நமக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது, வீட்டுல இருக்கிறதுனால எல்லாம் பரவாயில்ல. அதுக்கு எல்லாமே பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. குளிக்காம இருப்பேன், சாயந்தரம் தான் குளிப்பேன், ராத்திரி தான் குளிப்பேன், நான் என்ன குளிக்காம சமைச்சேன், பகவானுக்குலாம் ஆஃபரே பண்றது கிடையாது, வழக்கெல்லாம் ஏத்துறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
நம்மளே இப்ப லெவல் 3 வந்தாச்சு. காலையில மங்களாரத்துக்கு எழுந்துக்கிறா போல எல்லாரும் குளிச்சுட்டுதான் எழுந்துக்கணும். இதை மங்களாரத்து பார்க்கணும் எல்லாம் சொல்லவே இல்லை அவங்க. பண்ணினா நல்லது, பண்ணலைன்னா ஓகே. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்ப சௌரியமோ பண்ணலாம். ஆனா இனிமே மெதுவா என்னது இதுல கொடுத்துருக்காங்க. பகவத்கீதாலே சொன்னதுதான். பகவானுக்கு எவ்வளவு நம்மளால ஆஃபர் பண்ண முடியுமோ பண்ணி அதை நம்ம சாப்பிடுறதுதான். அது பிரசாதமே டெய்லி எடுத்து சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்? எல்லாமே நமக்கு சித்த சுத்தி ஏற்படும், உடல் சுத்தி இருக்கவே இருக்கு. அப்புறம் அடுத்த வாரம் 2வது மந்திரம் பார்ப்போம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதை முடிச்சுடலாம். ஹரே கிருஷ்ணா. இத லைவ் ஸ்டாப்